ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा. एवरीबडी हरे कृष्ण हरे Hare Krishna, कृष्णा Krishna हरे हरे Hare हरे Hare, राम Hare हरे Rama, राम Hare राम Rama, राम हरे हरे Hare हरे कृष्णा हरे कृष्णा Krishna, कृष्णा कृष्णा Krishna, Hare हरे Hare, हरे Hare हरे राम हरे राम Hare Rama, राम राम हरे Hare हरे. Hare, Hare Krishna Hare Mataji. Krishna ஹரே கிருஷ்ணா Mataji. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்ன்றது ஒரு சைட்ல, பிராக்டிக்கல் சாப்டர் என்னன்னா, இப்ப பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் சொன்னாங்க நம்ம எங்க இருக்கோம்னா அராகுரான். இந்த கேள்விதான் கொஞ்சம் நம்ம அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்க போறாரு. ஓம் தத் சத். சோ அதை நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த சாப்டர் பேர் என்ன, சாப்டர் நம்பர் என்ன? சாப்டர் நம்பர் என்ன? 16 மாதாஜி. தெய்வீகம் மற்றும் அசுர இயல்புகள். 17 மாதாஜி. 17 16 எப்பமோ முடிச்சிட்டோம். நீங்க ஒன் சாப்டர் பேக் டேட் 17. சோ சாப்டர் பேர் என்ன? நம்பிக்கையின் பிரிவுகள். வெரி நைஸ், நம்பிக்கையின் பிரிவுகள். ரைட். இப்ப வந்து 16 அப்படின்னு பார்த்தது தேவி அசுர, ரைட்? டெமானிக் அண்ட் காட்லி குவாலிட்டிஸ்னு. இப்போ எதை வச்சு சுரா எதை வச்சு அசுரான்னு டிசைட் பண்றோம்? சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றது வந்து தெய்வீக குணம், சாஸ்திரங்களை வந்து பின்பற்றாதவங்க வந்து அசுர குணம். வெரி நைஸ். சோ இப்போ வந்து பர்ஃபெக்ட். சோ ரெண்டே ரெண்டு கேட்டகரி, சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவங்க தெய்வீக குணம், இல்லைன்னா அசுர குணம். இது ரொம்ப ஈஸி கிளாசிபிகேஷன், ரைட்? அதை வச்சுதான் சுரா அசுரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அர்ஜுனருக்கு என்ன சந்தேகம்னா, ரெண்டும் கட்டா நம்ம சொல்றோம் இல்ல, வி ஆர் ஆல் ரெண்டும் கட்டா வாட் டு டூ, அதேதான் அவருக்கு டவுட் வருது. கும்பிடுறாங்க, ஆனா வேதங்கள் சொல்றது அப்படி வேத வாக்குன்னு சொல்லுவோம்ல, அப்படி பண்றது இல்லைன்னு 16 சாப்டர்ல வந்து ரொம்ப கிளியரா வந்து தெய்வீக குணங்கள் வந்து என்ன ஆகும் நம்மள வந்து, அப்ப பேசிக்கலி லிபரேஷன், அர்த்தா தர்ம அர்த்த காம மோக்ஷத்துக்கு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னன்னா, அசுர குணங்கள் இருந்துச்சுன்னா உல்டா ஆகும், அதாவது கீழே நரகத்துக்கும் வழிகாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம சொல்லுவோமே, நீங்க சொல்லிங்க அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மானி அனுகூலம். அனுகூலம் இல்லாத பிரதிகூலம் இருந்தாலும் வந்து கம்சர் எல்லாம் வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு லிபரேஷன் ஆச்சே, பூத்தனா எல்லாம் இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷனல், ஏன்னா இவங்க எல்லாம் வந்து வைகுண்டவாசிகள். சோ ஒரு கதையிலயும் கிருஷ்ணர் வந்து பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா பேக்ரவுண்டுக்கு அவர் நிறைய கன்செஷன் கொடுப்பாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தருக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அப்படி பேக்ரவுண்ட் நம்மளுக்கு இருந்தா ஓகே. நம்மளுக்கு பேக்ரவுண்ட் இல்லாம நம்ம நரக லோகத்துல இருந்து வந்து மறுபடியும் பார்த்தோம்னா மறுபடியும் நரகத்துக்கு தான் நம்ம போயிடுவோம். அதனால நம்ம இந்த கன்செஷன் இல்லாம நம்ம அனுகூலமா தான் பண்ணணும், ரைட்? கிருஷ்ணா வந்து அதனால தான் அந்நியாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாதிக்கும் அனுகூலேனி கிருஷ்ணானுஷீலன பக்தி உத்தமன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியாவது அனுகூலம் ஆர் பிரதிகூலம்னு சொல்லல, கிளியரா அனுகூலம் தான் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ கிருஷ்ணா இன்னொன்னு சொல்றாருன்னா, இந்த சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவங்க டிவைன். அதனால வந்து சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டு இருக்கிற குவாலிட்டிஸ் எத்தனை இருக்கு? 24 இதுல இருக்கு 26 மாதாஜி. 26. ஹரிபோல், வெரி நைஸ். 26 வந்து ஸ்பிரிச்சுவல், அதாவது டிவைன் குவாலிட்டிஸ். அண்ட் டெமானிக் எத்தனை? 6. ரைட். இப்போ 26ல கண்டிப்பா 26 நம்மளுக்கு இருக்காது, இருந்தாலும் மேபி வேரியேஷன், ரைட்? கொஞ்சோண்டு அப்படி இருக்கும். அதனால
எந்த கேட்டகரி நம்மளுக்கு ஃபிட் ஆகுதோ அதை ஏத்திட்டு எது இல்லையோ அதை ஃபில் பண்ணும். அதனால இப்ப வந்து 3வது கேட்டகரி கிடையாது. இப்ப வந்து ஒருத்தன் இருக்கான், இந்த கேட்டகரி அவன் எவன் யாரு அப்படின்னா, நம்பிக்கை இருக்கு, ஆனா சாஸ்திரங்கள் தவிர ஏதோ ஃபாலோ பண்றான். அவன் கண்டிப்பா குட்னஸ்ல இருப்பானா, பேஷன்ல இருப்பானா, இக்னோரன்ஸ்ல இருப்பான். அவன் வந்து இந்த பேனியன் ட்ரீ நம்ம பார்த்தோம்ல 15வது சாப்டர்ல, அதுல எங்க ஃபிட் ஆவான்? ரைட், நல்லா இருந்தா மேல போறான், இல்லைன்னா கீழ இந்த மாதிரி 2 கட்டம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். ஏன்னா நம்ம எல்லாம் அந்த கேட்டகரியில இருக்கோமா அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். மோரலஸ் அந்த கேட்டகரியில தான் இருப்போம். ரைட். இப்போ 1 to 7 17 சாப்டர்ல என்ன பாக்குறோம்னா, இப்போ வந்து அவன் செயல் அவர் சொல்ல போறாரு. அதாவது அவரோட செயல், நம்பிக்கை, அதை வச்சு என்ன ஆகுது, அதை வச்சு அவன் மோட்ஸ் இருக்கு இல்லையா, மோட்ஸை வச்சு கும்பிடுறான். எதை வச்சு எப்படி அப்படின்னா, அவனோட செயல்களும் சரி, அவன் நம்பிக்கையும் சரி, அவனோட பக்தியும் சரி மோட்ஸ்னால அஃபெக்ட் ஆகுதுன்னு. ஓ அப்படியா, அது எப்படி பக்தியும் மோட்ஸ்னால அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, சாப்பாடு மோட்ஸ்ல எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, பண்ண யக்னங்கள் எந்த மோட்ஸ்ல, ஆஸ்டாரிட்டிஸ் பண்ற மோட்ஸ் என்ன, சேரிட்டி பண்ற மோட்ஸ் என்ன, கடைசியில கன்க்ளூஷன் ஓம் தத் சத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் 7 ட்ரை பண்ணலாம் இன்னைக்கு கவர் பண்றதுக்கு. இப்போ வந்து பர்சன் வந்தாங்க இல்லையா, ஒருத்தங்க இருக்காங்க, அவரோட என்ன சொல்லுவாங்க, மோட்ஸ் தான் கட்டுப்படுத்துது பௌதிக உலகத்துல. நம்ம அது பார்த்துட்டோம். அதாவது கிருஷ்ணரோட அந்தரங்க சக்தி வந்து அங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், மாயா சக்தி அப்படின்றது என்ன, அவரோட பைரங்க சக்தி. ரைட், அதுதான் இன்ஃபீரியர் எனர்ஜி அப்படின்னு சொல்றோம். அதுதான் அவரோட கிரியேட்டிவ் இம்பீட்டஸ், கிரியேட்டிவ் நேச்சர் அப்படின்றதும் நம்ம பாக்குறோம். அதனால அப்படி இருக்கிற அந்த மோட்ஸ் அவர் கண்ட்ரோல் பண்றது என்ன, அவள் வந்து அதை பத்தி சொல்றாரு. அந்த மோட்ஸ் ஆஃப் நேச்சர் கண்ட்ரோல் ஆகுறது வந்து என்னன்னா, எதுக்கோசரம் என்ன பண்ண போறாங்கன்னு. அப்ப வந்து இதுதான் நம்ம பார்க்க போறோம். கட்டுப்படுத்துதுன்னா அந்த பர்சன் வந்து எந்த நம்பிக்கையின் எந்த கட்டத்தில் இருக்கான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரேட் 1, ரேட் 2, 3, அது என்ன அப்படின்னு. இன்னும் டீட்டெயிலா பார்த்தா உங்களுக்கு புரியும் இது சமரினால. மனிதன் வந்து மோட் ஆஃப் குட்னஸ், சத்துவ குணத்துல இருந்தா அவன் வந்து என்ன கும்பிடுவான், 5ல இருந்து 6 தேவர்களை கும்பிடுவான், சந்தோஷம். அப்ப வந்து பேஷன் ரஜோகுணத்துல இருந்தா அசுரர்களை கும்பிடுவான், அசுரர்கள் டீமன்ஸ் சொல்றோம் இல்லையா அத. இப்ப வந்து அப்போ இக்னோரன்ஸ் தாம்சிக குணம்னா பேய கும்பிடுவான் அப்படின்னு. சோ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம பில்லி சூன்யம், அப்புறம் வந்து பித்ரு பூஜைகள், கூடு விட்டு கூடு பாடுறதெல்லாம் வந்து எங்க இருக்குன்றதை நீங்க எஸ்டிமேட் பண்ணிடலாம். அதனால வந்து சிலர் வந்து பயங்கரமான ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணுவாங்க, ஆனா சாஸ்திரங்கள் சொல்லாதத அந்த மாதிரி சொல்லுங்க. சாஸ்திரங்கள் சொல்லாம பயங்கர ஆஸ்டாரிட்டி பண்ண எக்ஸாம்பிள் யாராவது ஞாபகம் இருக்கா? ராவணனை சொல்லலாமா மாதாஜி? ராவணன் உண்டி இல்ல, இரண்யகசிபு கூட பயங்கரமான ஆஸ்டாரிட்டி. ஆமா. ரைட், அதனால வந்து அதை பத்தி சொல்லலாம். ஒருத்தரோட மோட்ஸ் வந்து எப்படி அவன் சாப்பிடுற சாப்பாடு, யக்னங்கள், சேரிட்டி, இதுல எல்லாமே நிர்ணயம் ஐ மீன் டிசைட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம அவர் வந்து தன்னைத்தானே தான் தான் கடவுள்னு சாட்சியா போட்டோம். பிரகடனப்படுத்திக்கிட்டாரு என்ன மாதாஜி? இரணிகன். சோ இது வந்து இரண்யகசிபு வந்து பண்றத 3 உலகம் அப்ப நீங்க சொல்லுங்க. அப்படி இருக்கச்சே பாத்தீங்களா, தேவர்கள் எல்லாம் வந்து ப்ளீஸ் ஆகி கொடுத்தாங்க அப்படின்னு. சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா, அம்மாவோ அப்பாவோ கொடுத்துருவாங்க, ஆசைப்பட்டு கொடுத்துறாங்கன்னா இல்ல. சில தடவை பசங்க ரொம்ப அட்டம், சரி கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ரொம்ப இப்போ அது ஒன்றும் இல்லாம யாராவது ரிலேட்டிவ்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது வீட்டுக்கு போனா இன்னும் ஆரம்பிப்பாங்க, அதனால நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. ரைட், அந்த மாதிரி எங்க தேவர்கள் வந்து ஒன்னும் விருப்பப்பட்டெல்லாம் தவம் கொடுக்கல, இவங்க பண்றதுனால நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருக்குன்றதால அவரு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால ஒருத்தங்களோட மோட், அவங்க இருக்கிற அந்த குணங்கள், ரைட், அது வந்து என்ன நம்பிக்கையின் லெவல்ல கூட டிசைட் பண்ணும். அப்படியா அப்படின்னா அது எப்படின்றத சொல்ல போறாரு யாரு, விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் அண்ட் ஸ்ரீதர் சுவாமி என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து அசுர குணங்களை பத்தி நம்ம பேசணும் கிளியரா. 16.23ல ஃபுல் சம்மரி வந்துச்சு. ரைட், இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ரொம்ப கிளியரா வந்து 2 கேட்டகரி தான், அதுக்கு 3வது கேட்டகரியில இல்ல. இப்போ வந்து 3வது கேட்டகரி இங்க இன்ட்ரடியூஸ் பண்றாரு. என்னன்னா, ஆசைனால அவனுக்கு புத்தி எட்டாம அவன் வந்து பண்ணுவான். எப்படின்னா, ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், ஸ்கிரிப்சர்ஸ்ன்றத ஒரு சைட்ல வச்சுக்குவான், ஆனா நம்பிக்கையோட பண்ணுவான். எதனா அவனோட டக்குன்னு பண்ண மாட்டான். இப்ப வந்து சிலர் சொல்லுவாங்கல்ல, ஆசைனால டக்குன்னு பண்ணா, அந்த மாதிரி பண்ண மாட்டான். அவன் ரூல்ஸ் எல்லாம் ஒரு சைட்ல வச்சிருக்கான், செட்ட சைடு ஒரு ரூல் வச்சு ஃபுல் நம்பிக்கையோட பண்றானே தவிர அப்படியே டக்குன்னு இன்னைக்கு நான் எனக்கு தோணுச்சு நான் பண்றேன்ற மாதிரி இல்ல, ஒரு நல்ல பிளானிங்கோட தான் பண்ணுவான்.
இது வந்து நாலேஜ்ல வருமா இல்லையா அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறாரு. அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஏன்னா அவன் வந்து இப்போ நம்பிக்கை இருக்கிற ஆள் வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து கம்ப்ளீட்டா 4.39ல பார்த்திருக்கோம். அவனுக்கு வந்து நிரந்தரமான நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு. 16வது சாப்டர்ல நம்ம சொன்னது வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்சர் பத்தி நம்ம பேசியிருக்கோம். தேவான்றவர் வந்து என்ன பண்ணுவாரு அசுரானா. இப்ப வந்து நம்பிக்கை இருக்கு, அவனுக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு, சில ரூல்ஸ் ஃபாலோ பண்றான். ஆனா அந்த ரூல் வந்து ஸ்கிரிப்சர்ல இல்ல. நம்பிக்கை இல்லாதவன் டப்புன்னு அவன் தோணுன மாதிரி பண்ணுவான். இவன் அப்படி இல்ல, பாவம் நல்லவன், ஃபாலோ எல்லாம் பண்றான் ரூல்ஸ். ஆனா இது வந்து ஸ்கிரிப்சர்ல சொல்லல. அவன் நிலைமை என்ன அப்படின்னு கேட்கறான். ஏன்னா இதுதான் கிளாசிக் எக்ஸாம்பிள். எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, ஐயோ இப்படி பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க, இங்க போனாங்க, அவங்க அந்த மலை ஏறினாங்க, அந்த இது எடுத்தாங்க, அங்க வந்து நெருப்பு தொக்கினாங்க, என்னன்னும் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படி நரபலிகள் எல்லாமே. சோ அது என்னன்றத நம்ம டீட்டெயிலா 17.1ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ் படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम श्री कृष्ण परमात्मने नमः। माताजी जस्ट ओम नमो भगवते वासुदेवाय, आफ्टर दैट अर्जुना उवाचा. ओके श्लोक எல்லாம் சொல்ல வேண்டாம், அதோட சப்தம் அதெல்லாம் தேவை. अर्जुना उवाचा माताजी. हरे कृष्ण. ओके अर्जुन उवाच ये शास्त्रविदम् उत्सृष्ट यजन्ते श्रद्धयान्विदः तेषां निष्ठा कृष्ण सत्वम् आहो रजस्तमः। ट्रांसलेशन அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி கிளாசிக் எக்ஸாம்பிள் இவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வந்து ஸ்கிரிப்சர்ஸை ஃபாலோ பண்ணல, ஆனா வர்ஷிப் பண்றாங்க அவங்க சொந்த இமேஜினேஷன். ரைட்? அப்பனா ஏன்னா ரூல் ஃபாலோ பண்ணல ஆனா பண்றாங்கன்னா கான்ட்ரடிக்டரி. ரூல் ஃபாலோ பண்ணல, ஓகே, அப்போ பண்றாங்கன்னு எப்படி சொல்றீங்க? அவன் சொந்தமா பண்றான், அதுதான் விஷயம். சொந்தமா பண்றான். சோ இம்மீடியட்டா ஆக்ட் பண்ணல. எனக்கு கோவமா நான் டபால் அவனை அடிக்கணும்ன்றது இல்லை. இன்னும் கோவமா நான் போய் 10 யக்னங்கள் பண்ணுவேன், 10 யக்னங்கள்ல நான் பவர் வச்சுட்டு அவனை அழிக்கணும்னு எப்ப ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றான். எதை வச்சு அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றான்னா அவன் வந்து சொந்தமா அவன் இமேஜினேஷன்ல ஃபாலோ பண்றான். சோ எது ஃபெய்த்ஃபுல் நம்பிக்கை அப்படின்றதுனா ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வர்ஷிப் மேல அவனுக்கு நம்பிக்கை இருக்கும். அப்படி இருந்தா 4.39ல இப்ப நம்ம சொல்லுவோம் இந்த ஆண்டவனை அவங்க நம்புவாங்க அப்படின்னா, அவன் ஸ்லோவா அவன் ஞானம் வளர வளர அவன் வந்து ஹையர் லெவலுக்கு வருவான். ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வந்த அப்புறம் அவனுக்கு நிம்மதி வரும். இதுதான் நம்பிக்கையோட ஸ்டேஜஸ் அப்படின்னு 4வது சாப்டர்ல பார்த்தோம். எதுக்கு அப்படின்னா தேவர்களை வழிபடுறதும் அந்த தேவர்களை வழிபாடு பண்றதுக்கும் கிருஷ்ணர் தான் மனசுல இருந்து பர்மிஷன் கொடுக்குறாரு. ஓகே, அப்படி பண்ண ஞானம் வளரும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ்லயே பாத்தீங்களா சரி, மார்னிங் கிளாஸ்லயும் நிறைய தேவர்களை கும்பிடுறவங்க இருப்பாங்க. பிரம்மா கும்பிடுறவங்க சிலர் இருப்பாங்க. நம்ம பிளானட்ல ரொம்ப பிரம்மா கும்பிடுறவங்க இல்ல, பட் சிவன் கும்பிடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சக்தியை கும்பிடுறவங்க, பஞ்சோபாசனா வர்ஷிப்னு சொல்லியிருக்கேன். ரைட்? அந்த மாதிரி நிறைய நேச்சரை கும்பிடுறவங்க இருப்பாங்க. அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்புறமா வந்து என்ன, சரி ஓகே அப்படி இருந்தா நான் வந்து ஃபார்ம் கிருஷ்ணரை தான் கும்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சாலும் ஒரு கன்ஃபியூஷன். 11th சாப்டருக்கு அப்புறம் என்ன யாரை கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பகவான் உவாச்சா அவர் எடுத்த உடனே என்ன சொல்றாரு, அவர் வந்து என்ன அவ்யக்தமா இல்ல நான் வந்து ரூபமா கும்பிடணுமா அப்படின்னு கேட்பாரு அவரு. ரைட்? சோ ஏவம் சதத யுக்தா தே, நம்ம காலையில கூட படிச்சோம். என்ன யார கும்பிடணும்? ரைட்? ஏ சாப்பி அக்ஷரம் அவ்யயம். ரைட்? சோ அக்ஷரம் ரைட், அவ்யக்தமா கும்பிடணுமா, அதாவது உருவம் இல்லாததை கும்பிடணுமா இல்ல உருவத்தை கும்பிடணுமா அப்படின்னே கிருஷ்ணர் வந்து ரொம்ப கிளியரா நோ உருவம் இருக்கிறதா தான் ஈஸி. ஏன் ஈஸி அப்படின்னா கிளேஷோ திகதரஸ்தேஷாம் அவ்யக்தா சக்த சேட்டசாம் அவ்யக்தாஹி கதிர் துக்கம் தேகபத்பீர் அவாப்செசி. அதாவது கிளேஷம் ரொம்ப டிஃபிகல்ட் என்னன்னா அவ்யக்தத்தை கும்பிடுறது. அதனால உருவத்தை தான் கும்பிடணும். ஆப்வியஸ்லி அவருக்கு உருவம் இருக்கு அப்படின்னு நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் சரி ஓகே, அப்பெல்லாம் 2 கேட்டகரி, காடு இருக்காரு இல்லைன்ற கேட்டகரி, அந்த காடு இருக்காருன்னா எந்த மாடல்ல கும்பிடணும்ன்றது அதெல்லாம் நம்ம கிளியர். இப்போ நெக்ஸ்ட் கேட்டகரி நம்பிக்கையே இல்லாதவங்க டெமானிக், அவங்க வந்து அசுரத்து போயிடுறாங்க. இப்போ 2 கட்டான்ற அந்த கேட்டகரி என்னன்னா அவங்க நம்பிக்கை இருக்கு, ஒழுங்கா சாஸ்திரப்படி தாம்சிக சாஸ்திரங்களா இருந்தாலும் கும்பிட்டு இல்ல ராஜசிக சாஸ்திரங்களா இருந்தாலும் ஃபாலோ பண்ணி கும்பிட்டு வந்தா ப்ராஸ்பர் ஆவாங்க. ஆனா 3வது என் சொந்த கன்காக்ஷன்ல நான் பண்றேன் அப்படின்னா என்ன ஆகும்? அவன் வந்து பிரின்சிபல் ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா அவன் எதை வச்சு ஃபாலோ பண்ணுவான்? அவன் வந்து ஒரு தேவரை கூட ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம ரைட்
அப்படி இருந்தா ஃபாலோ பண்றவன் தேவர், ஃபாலோ பண்றவர் அரசர். 3வது கேட்டகரி எது வேணா ஒரு மனிதனா ஃபாலோ பண்றான், அதுதான் இன்டர்மீடியேட் பண்ணுவாங்க. அதை பத்தி அவர் கேட்க போறாரு. அப்படி இருக்கச்சே என்னெல்லாம் பண்ணணும்னா எப்படி பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். அப்படி என்ன ஒரு கேட்டகரினா, அவங்க வந்து என்னன்னா அவங்களே ஒரு ஆண்டவனை கிரியேட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து ஒரே ஒரு செகண்ட், நாமினேஷன் பிரபு கூப்பிடுறாரு, ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரபு ஷுவர் பிரபு. Hare Krishna, Prabhu, I'm in Bhakti Shastri class. Is it okay if I finish and call? 1 hour, exact 1 hour. Thank you so much, Prabhu. So sorry. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna. Hare Krishna, sorry. Hare Krishna. கேக்குதா? சாரி. அர்ஜுனா வந்து என்கொயர் பண்றாரு என்ன அப்படின்னா, ஃபெய்த் நம்பிக்கை வந்து ரொம்ப இருக்கு இல்லையா. இப்ப வந்து என்ன, இப்போ கேட்டகரி 1 ஆயிடுச்சு, 2 ஆயிடுச்சு. இவங்களே வந்து கிரியேட் பண்ணுவாங்க. யாரு? ஆண்டவனை கிரியேட் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு மனிதனை செலக்ட் பண்ணுவாங்க, அவர் தான் ஆண்டவன், ரைட். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு சூப்பர்பா இருக்கும். ஓகே, பட் நிஜமா அது இருக்குமா? ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஐ டோன்ட் வாண்ட் டு கோட் த நேம் ஆஃப் அ பர்சன். ஆனா ஒரு சினி ஆக்டர் வந்து ஒரு கோயில், ஓகே நிறைய உங்களுக்கே தெரியும், குஷ்புக்கு கோயில் கட்டி இருக்கிறது. அப்புறம் யாரோ சொன்னாங்க எனக்கு ஒரு ட்ரைனிங்க்கு, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லலாம். நம்ம மதுரையில தான் போல இருக்குல்ல குஷ்புக்கு கோயில். சேது மாதாஜி என்ன கூட்டிட்டு அதே மாதிரி நார்த்ல எந்த பாட்டுன்னு தெரியல, அமிதாப் பச்சனுக்கும் கோயில் கட்டியிருக்காங்கன்னு. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாரா, இந்த மாதிரி என்னோட அம்மா தான் எனக்கு ஆண்டவன், அதனால நான் அம்மாக்கு கோயில் கட்டுறேன்னு. அம்மாவை வந்து இம்பார்ட்டண்டா வைக்கணும், அது வேற. ஆனா ஆண்டவன் சொல்லிட்டு கோயில் கட்டி கும்பிடுறது வந்து அது அக்செப்டட் இல்லை. ஏன்னா இது சாஸ்திரத்துல இல்ல, மென்டல் கன்காக்ஷன். இது வந்து கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், வா அப்படின்னு இருக்கும், ரைட். இது எங்க அம்மா கூட ரொம்ப விட்டு பண்ண பாத்தீங்களான்னு, அது அப்ரிஷியேட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். பட் கோயில் கட்டணும்ன்றது இட்ஸ் யுவர் ஓன் இது. அதே மாதிரி நிறைய பேர் பித்ரு பூஜைகள் சொல்லட்டுமா மாதாஜி, நீங்க சொல்றதுக்கு இது கரெக்டா? இப்ப வந்து பெரிய முன்னோர்கள்லாம் இறந்துடுறாங்க, சமாதி வச்சு கும்பிடுறாங்க, அது ஒரு எக்ஸாம்பிளா மாதாஜி? அதுதான் நான் சொல்ல வரேன். பித்ரு பூஜை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றது தப்பு இல்ல, ரைட். நிறைய பேர் அது ஸ்ரத்தா அப்படின்னு, அதுல தப்பு இல்லை, அதுக்கு தான் கரெக்டா வந்துட்டு இருக்கேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஆனா யூ கான்ட் ஹாவ் பித்திருக்கே ஒரு இடம் வச்சு ஒரு கோயிலா வச்சு அதே கும்பிடுறது, ரைட். பித்திருக்களை கூப்பிடுவாங்க சிலர், ஆவியை கூப்பிட்டு அவங்க காப்பாத்துவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் பண்றது வந்து இட்ஸ் நாட் வெரி அக்செப்டட் பிலீஃப் அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கச்சு என்னன்னா, அதான் மனிதர் அப்படி நம்பிக்கை அவங்க மேல வச்சு கும்பிடுறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒருத்தரை ஆன் த வே ட்ரெயின்ல கூட மீட் பண்ணேன். அவங்க வந்து ஒரு ஆச்சாரியாவை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க, தப்பே இல்லை, பர்ஃபெக்ட். ஆனா அந்த ஆச்சாரியா தான் இந்த ஆண்டவன் நான் நினைக்கிறேன் அப்படின்னுட்டு அவங்க கமெண்ட் அடிச்சாங்க. நானு அது ஏதாவது சாஸ்திரத்துல இருக்கா? இல்ல, அப்பனா நம்ம நினைக்க கூடாது. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஆச்சாரியாவை நம்ம ஆண்டவன் ஸ்தானத்துல வச்சு கும்பிடலாம், ஆனா அவர் தான் ஆண்டவன் அப்படின்னு கும்பிடக்கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரி அந்த ஆச்சாரியாவும் அதான் பாத்தீங்கன்னா, சைத்தன்யா ஆண்டவனா இருந்தாலும் அவர் அந்த நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததால அவர் அந்த இதை ஏத்துக்கவே மாட்டாரு. அதனால அப்படி இருக்கச்சே அவங்க வந்து பர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் பண்றாங்க. அவங்க வந்து தே டோன்ட் ஃபாலோ ரைட் ரூல்ஸ் ஆஃப், ஆனா அவங்க வந்து வர்ஷிப் பண்றாங்க, டிமிகாட்ஸ் வர்ஷிப் பண்றாங்க. அப்படி இருக்கச்சே மென் அட்டைன் சக்சஸ் அந்த எஃபர்ட்ல, ரைட். அப்படி இருக்கச்சே அவங்க சக்சஸ் ஆவாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். பட் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதால அவங்க வந்து சில தேவர்களோ இல்ல சில மேனோ மென்னையோ மனிதர்களையோ எதையோ ஒன்னையோ கும்பிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு சக்சஸ் இருக்கும். ஆனா சக்சஸ் ஆச்சுன்னா எந்த விதமான சக்சஸ் கும்பிட்டு அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கலாம், பட் அதுல வந்து சக்சஸ்ன்றது எப்படி அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்னன்னா அர்ஜுனரோட கொஸ்டினுக்கு சத்வமா ரஜோவா தமான்றச்சு சொல்றாரு. இப்ப வந்து கும்பிடலாமா வேணாமான்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பட் அதை பத்தி சொல்ல. இப்ப ஃபர்ஸ்ட் கும்பிட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மெயினா வந்து ஏன் கும்பிடுறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் நம்மளுக்கு, ரைட். இது வந்து நம்ம பர்பட்ல வந்து கிளாரிட்டி இல்ல. ஆனா பக்தி இவர் வந்து பல்தேவ் வித்யாபூஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு. அவங்க வந்து படிச்சு வேதங்களை புரிஞ்சுக்கிட்டு, ஆனா ரொம்ப கஷ்டம், அதனால வந்து விட்டுறாங்க. எதுக்கு விட்டுறாங்கன்னா லேசினஸ், சோம்பல்னாலயோ இல்ல வேற ஏதோ ரீசன்னாலயோ அவங்க வந்து விட்டுருவாங்க. விட்டுட்டு அதனால தெரியாதவங்கன்னு இல்லை, தெரியும், வேதங்களை படிச்சிருக்காங்க, ஆனாலும் அவங்க வந்து சோம்பல்னாலயோ வேற ரீசன்னாலயோ விட்டுட்டு அவங்க வந்து தேவர்களை கும்பிடுவாங்க. இது ஒரு கேட்டகரி. ஓகே, நீங்க நோட் எல்லாம் பண்ண வேணாம், கேட்டகரி ஜஸ்ட் கேட்டா போறோம். சிலர் வந்து என்னன்னா லோக்கல் கஸ்டம் இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா பரம்பரையா ஒரு ஃபேத் இருக்கும், அதனால அவங்க பண்ணுவாங்க.
அவங்களோட பொசிஷன் என்ன அப்படின்னு. இப்போ எதுக்குன்னா நம்ம வந்து லூசா இவன் ஏன் இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம அப்படின்னும். எதுக்குன்னா இதுதான் பெரும்பாலும் இருக்கிறவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரூல் அந்த சைடுல இருக்கு, சோம்பல் இந்த சைடுல இருக்குன்னு ஒரு கேட்டகரி. சோம்பலே இருந்தாலும் லோக்கலா இப்ப பரம்பரையா நாங்க பண்ணிட்டு இருக்கோம், அதனால நாங்க பண்றோம். பரம்பரையா இப்படி பண்றோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிராமணர் அவங்க சொன்னது என்னன்னா, நாங்க பரம்பரையா வந்து மனைவிதான் விளக்கு ஏத்தணும் அப்படின்னு. இது ஒரு சைட்ல. ஆனா மனைவி இல்லைன்னா என்ன, வீட்டுல விளக்கு ஏத்தணும், அதுதான் பிரைமரி. அப்ப வந்து சொன்னாங்க பரம்பரையா எப்படின்னா அவங்க பழக்கமா இந்த மாதிரி பெண்கள் வந்து விளக்கு ஏக்கறச்சே அவங்க குளிச்சுட்டு எல்லாம் வருவாங்களாம். ஆண்களுக்கு அந்த மாதிரி இல்லையா, அவங்க குளிக்காம கூட ஏத்துவாங்களாம். இது எங்க இருந்து பழக்கம்னா அது லோக்கல் கஸ்டம், அவங்களே கிரியேட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு சாஸ்திரத்துல நான் அந்த மாதிரி பார்க்கல. ஏன்னா பஞ்சராத்திரிக்க விதிப்படி பண்றதா இருந்தா நம்ம கோயில்ல வந்து எல்லாருமே மென்தான விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க, பூஜை எல்லாம். அவங்க எல்லாம் குளிச்சுட்டு இன்ஃபேக்ட் அவங்க பாத்ரூம் போயிட்டு வந்தா கூட மறுபடியும் குளிக்கணும், அவ்வளவு ஸ்ட்ரிக்ட் பஞ்சராத்திரிக்க விதிகள். அதனால ஆண்டவன் முன்னாடி விளக்கு ஏத்துறதுக்கு கண்டிப்பா குளிக்கணும். எக்ஸப்ஷனா உடம்பு முடியலன்றதோ இல்ல நம்ம எங்கேயாவது போக வேண்டிய சுச்சுவேஷன் ஒண்ணுமே முடியல, இல்ல ஏதாவது ஒரு இக்கட்டமான ஒரு சுச்சுவேஷன், பயங்கரமான தண்ணியே கிடைக்காத ஒரு காலம் அப்படியெல்லாம் இருந்தா ஜபம் பண்றதை நம்ம பண்ணுவோம். இது எக்ஸெப்ஷனுக்கு, நாட் ரெகுலர். அதனால இது ஒரு விஷயம். இப்போ விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, அவங்க ஜப்பம் யக்னா இல்ல எது வேணா ஜப்பம் தப்பா ஞான யக்னா இதெல்லாம் பண்றாங்க நம்பிக்கையோட. ஆனா சில தடவை அவங்களுக்கு என்ஜாய் பண்ணவும் கூட இருக்காது. அவங்க இஷ்டப்பட்டு என்ஜாய் பண்ணல, ஆனா பண்றாங்க. அவங்க வந்து நம்பிக்கை இருக்கு என்னன்னா இந்த ட்ரெடிஷன் பரம்பரையா வராதுன்னு ஸ்ரீதர் சுவாமியும் சொல்லியிருக்காரு. ஆனா இப்படி நம்பிக்கை ஃபுல்லா சாஸ்திரத்துக்கு மேல இருக்கிறவன் ஆப்போசிட்டா பண்ண முடியாது. இது பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா பகவத்கீதாக்கு போங்க. 9. I think 30 or 31. அப்பி சேச்சோ துராச்சாரியா பஜதா மாம் அனன்யபாக் சாத்துரேவ சமந்தர்வியம் சமயக் விவதி சோய. கிளாசிக் எக்ஸாம்பிள். துராச்சாரியா பண்ணானா இது டைரக்டா இல்ல, இது இன்டைரக்டா கனெக்ட் ஆகுது. எப்படின்னா சாஸ்திரங்கள் மேல ஃபுல்லா படிச்சுட்டு இருக்கிறவன் கண்டிப்பா தப்பு பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும் சாஸ்திரம் இது பண்ணா இப்படி டெம்டேஷன் விழுவான், இப்படி ஆகும்னு. அவன் வந்து தப்பு பண்ற சான்ஸே இல்லை. அப்பனா யாரு வேணா இந்த மாதிரி கேட்டகரி, அதாவது லோக்கல் கஸ்டம்ல இருந்து அனன்ய பாக்கானா ஃபுல்லா பக்தி பண்ணுவான், ஆனா கிருஷ்ணன் மேலதான் பண்றான், யாரோ மேல இல்ல. அப்படி இருந்தும் அவன் மிஸ் ஆகி கீழே விழுறான் அப்படின்றத. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா 3 டைப் மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க எதை கும்பிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து தேவர்களை கும்பிடுவாங்க. இது ஒண்ணு. அதாவது 3 டைப் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து கண்டிப்பா தேவர்களை ஏன்னா டெமிகாட்ஸ், ரைட்? நீங்க பாப்பீங்க, அதுவும் அழகான டெமிகாட்ஸ். அதாவது நம்ம கணேஷா, ரைட், முருகா, இந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. இது ஒண்ணு. ஓகே. இப்ப வந்து இங்க இதுக்கு அர்த்தம் வந்து என்னன்னா நம்ம சாஸ்திரங்கள்ல வந்து என்ன சொல்லுங்க, ட்ரெஸ் பாஸ்டர்ஸ் என்ன சொல்லுங்க, கிராஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணாம பண்ணணும்ன்றதுல அவங்க வந்து சாஸ்திரங்கள் தெரிஞ்சு சோம்பல்னாலயோ தாமசிக்க குணங்கள்னால்தான் சோம்பல் வரும், ரைட்? இல்லைன்னா ஒரு பிரச்சனை என்றதால ராஜசிக்க குணத்தினால அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால இவங்க வந்து அகேஷனலா ஏதோ ஒரு டிடியை கும்பிடுவாங்க. இது ரெகுலர்னு இல்லை, அவங்க பண்ணுவாங்க, பட் திடீர்னு ஒண்ணு பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா புள்ளியார் கும்பிடுறது கூட பாருங்க, விசர்ஜன் அந்த டைம்ல ஓவரா போகும். அதுக்கப்புறம் கும்பிட்ட புள்ளியாரே எடுத்துன்னு போய் போட்டுருவாங்க. சோ இதுதான் அவங்க நம்பிக்கை. அண்ட் அவங்க ஃபெய்த் வந்து என்ன மூட்ல இருக்கு அப்படின்னா பலதேவ் வித்யாபூஷன் சொல்றாரு, அப்படி இருக்கிறவன் என்னன்னா 2 சாய்ஸ் இருக்கு. அவன் சத்வமா ரஜசா தமசா அப்படின்ற கன்ஃபியூஷன்ல 2 இன்பிட்வீன் இருக்கான். இதுவும் இல்லை அதுவும் இல்லை. சோ அப்படி இருக்கச்சே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். இப்ப வந்து கிருஷ்ணர் சொல்றதுதான் நமக்கு தெரியும். சோ இப்ப ரூல்ஸ் இல்லாம பண்ணா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருந்தா என்ன அப்படின்னு 17.2ல சொல்ல போறாரு. அதாவது ஸ்ரீ பகவான் வாஜா அப்படின்னு படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ வாசிங்க மாதாஜி. பகவான் உவாச்ச த்ரிவிதா பவதி ஸ்ரத்தா தேஹினாம் சா ஸ்வபாவஜா சாத்விகி ராஜசி சைவ தாமசி சேதி தாம் ஸ்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒன் டஸ் நாட் வேதங்களை ஃபாலோ பண்ணலன்னா அவர் வந்து என்ன இன்ஸ்டிங் வச்சு பண்ணுவான். வேதம் ஃபாலோ பண்ணா ஏதோ ஒன்று ஃபாலோவே பண்ணலன்னா அசுரா. நானும் ஃபாலோ பண்றேன்
நானும் பண்றேன் நேம் சேக்ல ஃபாலோ பண்ணா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து எந்த கேட்டகரி அப்படின்னு அவன் வந்து என்ன சொல்றாரு கிருஷ்ணரனா புனர்ஜென்மம் ப்ரீவியஸ் ஜென்மம் புனர்னா நெக்ஸ்ட் இல்ல சாரி ப்ரீவியஸ் ஜென்மத்துல வந்து அவன் செய்யற ஆக்ஷன்ஸ் இருக்கும் அதை வச்சுதான் அவனுக்கு மூடு வருது இப்போ நான் வந்து இந்த பர்சன்டேஜ் எனக்கு குட்னஸ் இந்த பர்சன்டேஜ் எனக்கு வந்து பேஷன் இந்த பர்சன்டேஜ் இக்னோரன்ஸ்னா நான் முன் ஜென்மத்தில் செஞ்ச ஆக்டிவிட்டி வச்சுதானே இருக்கு கரெக்டா இப்போ ஆயிடுச்சு இப்போ நான் வந்து அதை வச்சுதான் எனக்கு மோட்ஸ் வருது அதை வச்சுதான் நான் ஆக்டிவிட்டி செய்யறேன் எந்த ஆக்டிவிட்டியா இருந்தாலும் கும்பிடுறதா இருந்தாலும் இப்போ நீங்க சொல்லுங்க பாருங்க மாதாஜி நீங்களே சொல்லிட்டீங்க பாவம் மாதாஜினா ஏதோ வந்து முன் ஜென்மத்துல செஞ்ச அந்த கர்ம வினைனால நான் இந்த ஜென்மத்துல இப்படி அகப்பட்டு இருக்கேன் அப்படின்னு அகப்பட்டு இருக்கலாம் ஆனா அகப்பட்டே இருக்கணும்ன்றது இல்ல மாதாஜி நான் என்ன பண்றது மாதாஜி திருடினேன் ஜெயிலுக்கு போனேன் எனக்கு ஜெயில போயிடுறதா எனக்கு தலையெழுத்து அதனால வெளில வந்தவனும் மறுபடியும் திருடினேன் அப்படின்னு யாராவது சொன்னா என்ன சொல்லுவீங்க மாதாஜி முட்டாள்கள் நான் மாதாஜி, அவங்க முட்டாள்கள். கரெக்டா சோ என்ன சொல்றேன் டேய் திருந்தி வாத பாருடா நீ போய் வேற ஏதாவது வேலை செய்டா அப்படின்னா ஐயோ அப்படியா என்னோட கர்மம் அதனாலதான் நான் வந்து பிறவியில இருந்தே எங்க அப்பா திருடன் என் தாத்தா திருடன் என் கொள்ளு தாத்தா திருடன் அதனால நான் பரம்பரை தொழில் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க ஏய் அதெல்லாம் பரம்பரை தொழில்னு ஒண்ணு இல்லவே இல்லை பரம்பரை தொழில்னா ஏதோ உன் அப்பா டாக்டர் தாத்தா டாக்டர் நானும் டாக்டர் ஆனேன்னு சொல்லு இல்ல என் அப்பா பிராமணரு சாஸ்திரிகள் குருக்களா இருக்காரு நானும் சொல்லு திருடுறது என்னடா பரம்பரை தொழில் சொல்லுவேல இல்லையா சொல்வீங்க இல்லையா சோ அதனால வந்து இது வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு அதனால ஹவு டு சேஞ்ச் த இன்ஃபுளுன்ஸ் ஆஃப் த மோட்ஸ் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு பியூட்டிஃபுல்லா எப்படி பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க யாரை வச்சு பண்ண முடியும் அதாவது ரெண்டு விஷயம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் ஸ்பிரிச்சுவல் growth ஒண்ணு வந்து நைஸ் பர்த் அதுதான் இல்லைங்க அது தொச்சு அப்போ இன்னொன்னு என்ன ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மாதாஜி. ஹரிபோல் வெரி நைஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரைட் எக்ஸலன்ட் பர்த் அண்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருந்தா வெரி வெரி ஈஸி ரைட் அதனால தான் பிராப்த புண்ணிய கிருத்தக்லோச்சான் உச்சித்வா சாஸ்வதா சமாக சுச்சிமான் ஸ்ரீமதாம் தேகே யோகோ நஷ்டோ பரந்தப்பா ஸோ பேசிக்லி அவங்க வந்து புண்ணியம் செஞ்சிருந்தா வில் பி பார்ன் இன் ஸ்ரீ ஃபேமிலி ரிச் ஃபேமிலி டிவோஷனல் ஃபேமிலி ஆர் ஸ்ரீமதாம் அப்படின்னா பக்தி சுச்சிமானா சாரி பக்தர்கள் ஸ்ரீ டிரான்சென்டென்டல் ஃபேமிலி ஸ்ரீமதாம்னா ரிச் ஃபேமிலி அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி ஓகே பக்தியில வந்தா ஓகே நம்ம பரீட்சித் மாதிரி இல்ல பிரலாத் மாதிரி மாட்டிக்கிட்டோம் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்ல அப்படின்னா இமீடியட்லி கர்மம் பண்ணாரெல்லாம் அந்த அந்த ஈக்குவேஷனுக்கு போகாதீங்க சொல்றேன் போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அசுர குணங்களிலே வந்து அந்த போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரான நாரதரை பார்க்காம வயிற்றுக்குள்ள ஸ்ரவணம் கேட்டே அவர் வந்து அவ்வளவு புனிதப்பட்டு அசுர குணத்தில் இருக்கிற பரம்பரையில இருந்தாலே முடிஞ்சனா நம்மளால ஏன் முடியாது அதனால என்ன பண்ணணும் நம்ம இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணா அசோசியேஷன் பண்ணுவோம் பிளைண்ட் ஃபேத் ஒரு பர்டிகுலர் மோட் வந்து நம்ம எலிவேட் ஆகாது எதுவா இருந்தாலுமே நம்பிக்கைன்றது முக்கியம் ஆனா பிளைண்ட் ஃபேத் இதுல கூட நம்ம பகவத்கீதால கூட பிரபுபாத் சொல்லியிருக்காரு சாஸ்திரங்களுக்கு கொஸ்டின் பண்ணாதீங்க ஆனா கேள்வி கேளுங்க ஏன்னா அப்பதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும் யூ மஸ்ட் நோ ஹவு எதுக்கு பண்றான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ரைட் பிளைண்ட் ஃபேத் வந்து வில் நாட் டேக் அஸ் எனிவேர் வி ஷுட் நோ அப்படின்னு சொல்லியிருக்காரு அதனால ஹவு டு வி அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸோ அதை பத்தி சொல்லியிருக்காரா இப்போ மோட்ஸ் நம்ம மாட்டிக்கிட்டோம் நான் அசுர குணத்துல இருக்கேன் தாமசிக்க குணத்துல இருக்கேன் ஸோ நேச்சுரலி எனக்கு வந்து டெண்டன்சி என்ன ஆகும் நான் அந்த ரூல் எல்லாம் பிரேக் பண்ணுவேன் பண்ணிட்டு நான் வந்து சோம்பல்ல நான் பண்ணுவேன் ஏன்னா எனக்கு நான் என்னோட பொசிஷன் சோம்பல்ன்றது எனக்கு நேச்சுரல் அதனால எனக்கு ஏதாவது இங்க ஆஸ்டாரிட்டி பண்ணுங்கன்னா நான் பண்ண மாட்டேன் நான் இப்படிதான் பண்ணுவேன் நான் சாஸ்திரங்கள் நீ சொன்னாலும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியாது படிக்கவும் மாட்டேன் நான் சோம்பல் இன்டோர் லெசன்ஸ்னா இக்னோரன்ஸ்ல பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்போ அது பண்ணா எதனால அக்க வந்துச்சு மூடு என் மேல தப்பா இப்போ ப்ரீவியஸ் ஜென்மத்துல நான் பண்ணேன் அந்த இம்ப்ரெஷன் என் மண்டையில உட்காந்துருக்கு அந்த இம்ப்ரெஷன் வந்து என் மைண்ட்ல இருக்கிறதால அந்த ப்ரீவியஸ் லைஃபோட சம்ஸ்காரத்தை படி நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க சரி எப்படி ப்ரீவியஸ் மோடு அக்வயர் பண்றதுன்றது கொஸ்டின் எவ்வளவு நாள் அப்போ அந்த மோட்ல அசோசியேட் ஆயிருக்கும் எவ்வளவு நாள் பல ஜென்மங்கள் மாதாஜி. வெரி நைஸ் ஆல்மோஸ்ட் பிகினிங்லெஸ் நம்ம பிரகிருதியில எப்போ டச் பண்ணோமோ அப்பத்துல இருந்து எப்போ நம்ம பிரகிருதி எப்போ டச் பண்ணோம் நம்ம ஃபர்ஸ்ட் எப்போ பூலோகத்துக்கு வந்தோமோ அப்பத்துல இருந்து பிரகிருத்திய டச் பண்ணிட்டோம் அப்பத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கான் இப்போ மெயினா நீங்க பாத்தீங்கன்னா ஆடிபலி மாடுபலி இதெல்லாம் இந்த கேட்டகரியில வரும் நம்ம துர்கா காளி மகா காளி எல்லாம் பாத்தீங்கன்னா வைஷ்ணவா அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு வைஷ்ணவா தேவி ரைட் எங்கேயுமே ஆடு பலி குதிரை பலி இதெல்லாம் வந்து பரம்பரையா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஃபாலோ பண்றாங்களே தவிர சாஸ்திரங்கள் ஓபன் பண்ணி பண்றது இல்லைங்க அதுதான் ப்ராப்ளம் அதனால வந்து இப்ப வந்து அப்படி இருக்கச்சே அவங்களால சேஞ்ச் பண்ண முடியாம அவங்க வந்து
பண்ண முடியும். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ்னு ஒண்ணு இருக்கு. எப்படி ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ் வரும்? ஸ்கிரிப்சர்ல இருந்து தான் வரும். அது எப்படி முடியும்? எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னா டிவோட்டிஸ் மூலமா தான் வரும். டிவோட்டிஸ் சொல்றது வந்து டாப் உத்தமாதிகாரி. அதுதான் நம்ம சாத்வதாம் அப்படின்றாங்க. சாத்வதாம்னா பியோர் டிவோட்டி. பியோர் சுவாத்வதாம் பதிஹி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதிஹி அப்படின்னா ஹஸ்பண்ட். யாரு? கிருஷ்ணா, ரைட்? என்ஜாயர். சோ சாத்வதாம் பியோர் டிவோட்டிஸ் உடைய யாருன்னா, அதனாலதான் அவருக்கு வந்து விஷ்ணு பாத்தா பிரபு பாத்தான்ற பேர் அவங்களுக்கே கொடுக்கணும்னா பர்மனண்டா அவருக்கு அங்க இருக்காரு சாத்வதாம் அப்படின்றது. அதனால அவங்களால அந்த இம்ப்ரெஷனை மாத்த முடியும். இது எப்படி முடியும் நீங்க கேட்கவே வேணாம். இங்க இருக்கிற கிளாஸே நிறைய பேர் எக்ஸாம்பிளா இருக்கலாம். வெரி ஃபியூ பீப்புள் வில் பி born as a வைஷ்ணவைட், ரைட்? இப்போ என்ன எடுத்தீங்கன்னா டோட்டலி வைஷ்ணவ குடும்பம் தான் பிறந்ததே. அதாவது தாத்தா எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா வைஷ்ணவிசம் முட்டு. எங்கேயாவது வெளியில போய் குங்குமம் இந்த விபூதி இதெல்லாம் போட்டா வீட்டுக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அவ்வளோ ஸ்ட்ரிக்டா. அவர் அலோவ் பண்றாரோ இல்லையோ இவங்களே பயந்து பயந்து இருந்திருக்காங்க. இது ஒரு கேட்டகரி. ஓகே, அனசூயா மாதாஜியும் அதேதான், ரைட்? அவங்க பேசிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி. அவங்க அப்பாவும் பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஸ்டான்ச் இந்த மாதிரி வைஷ்ணவைட்ஸ்னு. இதெல்லாம் வந்து ஒரு சைட்ல வச்சுக்கலாம். ரிவர்ஸ்ல எடுத்துக்கலாம். அதாவது இப்போ நாங்க கல்யாணம் போனதும் வைஷ்ணவா ஃபேமிலி இருந்து, ஆனா அவங்க வந்து அப்படியே அப்படி டைல்யூட் ஆயிட்டு அப்படியே சிவன் கிவன் அப்படின்னு கும்பிட்டு திலக்கம் இப்படியே வைக்கிறீங்க இப்படி வைங்க அப்படின்னு லெவல்ல கொஸ்டின் நடக்குது இல்லையா? எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி இருந்தா இல்ல இந்த மாதிரி ஃபேமிலி பிறந்தா என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய டிவோட்டிஸ் இங்க இருந்து நிறைய குரூப்ஸ் வந்து மாறி இருக்காங்க. எப்படின்னா, தேங்க்ஸ் டு ஷீலா பிரபுபாத் அண்ட் தேங்க்ஸ் டு ராமகிருஷ்ண பிரபு. அவர் புண்ணியத்துல நம்ம வந்து இந்த மாதிரி இந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, ரைட்? அதனால இது இம்பார்ட்டன்ட். அதனால ஹவு டு கெட் ரிலீஸ்னா, நம்ம போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், சாது, சாஸ்திரா நெக்ஸ்ட். அதாவது அந்த சாஸ்திரா படிச்சா புரியாது, பிளைண்டாவும் ஃபாலோ பண்ணக்கூடாது, நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்கிரிப்சர்ஸ் வந்து ஏன்னா ரெண்டுமே ஸ்கிரிப்சர்ஸ் தானேன்னு சொல்லுவோம், ரைட்? ஆனா ஒருத்தரோட பாவம் ஸ்வபாவத்தையே மாத்தக்கூடிய டேலண்ட் வந்து ஸ்கிரிப்சர்ஸ் இருக்கு. இப்ப வந்து எதுக்கு சொல்றேன்னா, ஒன்லி அதாவது அந்த சுபாவமே மாத்தும். அது மாத்த முடியுமானா, ஆமா, அந்த டேலண்ட் வந்து ஸ்கிரிப்சர்ஸ்க்கு இருக்கு. அது எப்படி முடியும்னா அவங்க மூலமா. அதனால ஹியரிங், ஸ்ரவணம். அதனால ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்ரவணம் கீர்த்தனம். ஸ்ரவணம்னா கேட்கறது, கீர்த்தனம்னா பேசுறது, பாடுறதுன்னு இல்ல, பேசுறது. அது இருந்தா ஸ்மரணம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால கேட்கணும் இந்த ஃபேத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம 2.41லயும் நம்ம பார்த்திருப்போம், ரைட்? ஹியர் வித் விவசாயாத்மிகா புத்தி ஏகேஹா குரு நந்தனா பௌஷாக்கா அனந்தஸ்ய ஹக்தியான் விவசாயினாம். அதாவது அன்டிவைடட் அட்டென்ஷன் கிளியர்லி அப்படின்னு. அதனால பலராம் வித்யா பூஷன் என்ன சொல்லியிருக்காரு? இப்போ வந்து ஸ்கிரிப்சர்ல இருக்கிற ஃபெய்த்தும் இதுவும் ஒன்னா அவங்க சொந்தமா பண்றதுனா இல்ல. இவங்க வந்து நம்பிக்கையோட பண்றாங்க. ஆனா இது வந்து அதிகாரத்தோட இல்ல. அதிகாரம்னா அத்தாரிட்டேட்டிவ் ஸ்கிரிப்சர்ஸ் இல்ல. இந்த 3 டைப் ஆஃப் ஃபெய்த் வந்து அவங்க இம்ப்ரெஷனால, அதாவது தாமசிக்க ஃபெய்த், ராஜசிக்க அண்ட் குட்னஸ்ல இருக்கிற ஃபெய்த் கூட. இந்த 3மே வந்து ஸ்கிரிப்சர்ல இல்ல, ப்ரீவியஸ் ஜென்மத்துல போட்ட இம்ப்ரெஷன்ல இருக்கு. ப்ரீவியஸ் ஜென்மத்துல இருக்கிற இம்ப்ரெஷனால ஒரு மோடு வருது எனக்கு. அந்த மோட்ல இருக்கிறது எந்த அதே பரம்பரையில போய் சேருவேன். அதாவது எந்த அதே பரம்பரை போன ஜென்ம பரம்பரை இல்ல, எந்த மோடோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பரம்பரை. அந்த பரம்பரையில நான் சொன்ன திருடன் தான் பரம்பரை திருடன், பரம்பரை கொலகாரன்றதை நம்ம பாஸ் ஆஃப் பண்ண முடியாத மாதிரி, பரம்பரையா நாங்க ஃபாலோ பண்றதுன்றதும் பாஸ் ஆஃப் பண்ண முடியாது. ஃபெய்த் வந்து இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல வந்து எதனால நம்பிக்கை இந்த புக்ல இருக்கிறதால, அதாவது சாஸ்திரங்க படி இருக்கிறதால நம்ம ஆக்ஷன்ஸ் பண்ண முடியுது. அது வந்து எப்படி? வெறும் டைரக்ஷனால. ஏன்னா வெறும் இம்ப்ரெஷனால இல்ல, சாஸ்திரங்கள் சொல்றது வந்து டைரக்ஷன்ஸ்கோசரம், அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துதான் சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ற ஒரே ஒரு நாலேஜ் தான் வந்து சாத்விக அப்படின்னு சொல்றோம். இன்ஃபேக்ட் குட்னஸ் கூட இல்ல, சுத்த சத்துவ பிளாட்ஃபார்ம்ல வரும். அதுதான் நம்ம வந்து வாசுதேவ சத்வம் ஆர் இது என்னது விசுத்த சுத்தம். இந்த ரெண்டுமே 3மே அந்த கேட்டகரியில வரும். ஆனா பாண்டவங்களை கும்பிடுறோம், ரைட்? ஸ்கிரிப்சர் தெரிஞ்சு இருக்கிறது சத்வம் ஒண்டிதான், வேற எதுவுமே வந்து இது இருக்காது. ஆனா அவங்க லோக்கல் கஸ்டம் தான் 3 டைப்ல வரும். சுத்த சத்துவம் அந்த கேட்டகரி, இது சத்வம் ராஜஸ் தமஸ் கேட்டகரியில வரும். சத்வம் ராஜஸ் தமஸ் கேட்டகரியில நம்ம கும்பிட்டோம்னா அது வந்து சாஸ்திரப்படி இல்லாம கன்காக்ட் ஆர் ரிலீஜன். கன்காக்ட் ஆர் ரிலீஜனுக்கு அதே பெனிஃபிட் வராது அப்படின்றத சொல்றாரு. இது வந்து ராமானுஜாச்சாரியா ரொம்ப கிளியரா ஸ்வபாவம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸ்வபாவம்ன்றது வந்து ஒரு ஸ்டேட், நம்மளோட நேச்சர், ரைட்? நம்மளோட பாவா அப்படின்றதுக்கும் ஸ்வபாவன்றதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு புரியும். ஃபேன்சி வெட் காம்படிஷனுக்கு நம்ம பசங்களுக்கெல்லாம் நம்ம வந்து டைகரா வந்து வேஷம் போட்டு அனுப்பிச்சிருக்கோம், ரைட்? இப்போ போனீங்கன்னா குழந்தை வந்து அங்க போயிட்டு வேன் அழுது, வேஷம் என்னமோ டைகர். ஏன் அழுது?
பாவா வந்து டைகர். அப்ப என்ன ப்ராப்ளம்? இன்ஹரண்ட் நேச்சர் வெளியே வருது மாதாஜி. இன்ஹெரிட்டன்ட் நேச்சர், தட் இஸ் கால்ட் ஸ்வபாவா, ரைட்? அவரோட ஓன் சொந்த நேச்சர், ரைட்? இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசனா, அதாவது இம்ப்ரெஷன். எதனால அந்த வாசனா இம்ப்ரெஷன் வருதுன்னா ப்ரீவியஸ் ஜென்மத்தாங்க. புரிஞ்சுச்சா? நம்பிக்கை எதனாலன்னா ஒரு டேஸ்ட் இருந்தா வரும் நம்பிக்கை. இப்போ நான் இந்த சாமி மேல நம்பிக்கை, இந்த மனிதனை சாமியா கும்பிடணும்னா ஏதோ ஒரு டேஸ்ட். நான் சொன்ன ஒருத்தர் வந்து அம்மாவை வந்து கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஏதோ ஒரு டேஸ்ட். அதனால நம்பிக்கை இருக்கு, சின்சியரா பண்றான், ரைட்? ஆனா அந்த நம்பிக்கை சத்துவ குணத்தில் இருந்தால் ஒண்டிதான் நம்ம வந்து ப்ராடக்ட் ஆஃப் சத்வா இருக்கிறது. எப்போ வெறும் அந்த சாஸ்திரங்கள் சொன்னதை கேட்டான், புரியுதா? அதுதான் பர்ஃபெக்ட். இப்போ மைண்டு சொல்றதை வச்சு நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம். அதனால இதுதான் பிரச்சனை ஆகும். அதனால மைண்டு எது வேணா, நீங்க சென்ஸ் கண்ட்ரோல், டாலரன்ஸ், டிஸ்கிரிமினேஷன், ஒருத்தனோட டியூட்டி, ஃபெய்த், இதெல்லாம் வந்து குட்னஸோட ப்ராடக்ட், பை ப்ராடக்ட்ஸ். ஆனா அப்படி இருக்கச்சையும் எப்படி மூணா ஃபெய்த் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா, ஒருத்தனோட குணம் வந்து ராஜசீகமோ தாமசீகமோ இருந்துச்சுன்னா மிக்ஸ் ஆயிடும், நம்பிக்கையும் மிக்ஸ் ஆயிடும். அப்போ என்ன ஆகும்? ராஜசீக, தாமசீக, சாத்விக மூணுமே மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆச்சுன்னா வராது, அந்த ட்ரூ நேச்சர் வராது அப்படின்றது. இப்போ இது வரைக்கும் புரிஞ்சுச்சா? அதாவது டவுட் பண்ண நம்பிக்கைன்னா நம்ம வந்து அவங்கள ட்ரஸ்ட் பண்ண, நமக்கு டவுட் வந்தாலும் கூட நம்ம இதாயிருவோம்ல மாதாஜி, மைண்ட் மாறிடும்ல. டவுட் வந்தாலே மைண்ட் மாறிடும். டவுட் வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இருந்தா பாதையில கூட்டிட்டு வர்றாரு. இப்போ நான் வந்து ஃபெய்த்ன்றதே சாத்விக குணம், ஃபெய்த்ன்ற வார்த்தையே சாத்விக குணம். ஆனா ஐ பிலீவ் இன் ஃபெய்த் இன் பிரேயிங் திஸ், ஏதோ ஒண்ணு சொல்லுங்களேன், ஒரு செடி ஒரு கொடி, என்ன பிறந்ததுல இருந்து எனக்கு இந்த வேப்ப மரம், ஆலமரம், இந்த மரங்களை எல்லாம் கும்பிடுறாங்கல்ல மாதாஜி இந்த கிராமத்துல. மரங்கள் வந்து கிருஷ்ணர் கொடுத்தாருன்னு கும்பிடுறதுதான் டிஃப்ரெண்ட். ஆனா அப்படி கூட கும்பிட மாட்டாங்க. சிலர் வந்து சாமான கூட கும்பிடுவாங்க. எக்ஸாம்பிள், இது இந்த வண்டி தான் என்ன வந்து வளர்க்க வச்சுச்சு, அதனால நான் வண்டியை சாமி மாதிரி நினைச்சு கும்பிடுறவங்க கூட இருக்காங்க. அப்படி கூட இருக்காங்களா மாதாஜி? நிறைய பேர் நான் பாத்திருக்கேன். இதுதான் எனக்கு சாப்பாடு போட்டுச்சு அப்படின்னு. பூஜைக்கு ஒரு நாள் கும்பிடுறது வேற, அது வந்து தேங்க்ஸ், கிராட்டிடியூட் சொல்ற மாதிரி. ஆனா டெய்லியே வந்து இதுதான் இந்த நிறைய பேர் இருக்காங்க. நானே பண்ணாம இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரிதான் காலங்காத்தால பூஜை பண்ணிட்டு நம்ம மரச்செடிகளை கும்பிடுறத நம்ம நிறையவே பார்த்திருக்கோம் மாதாஜி. நம்மளே சுத்தி வந்திருக்கோம் மாதாஜி, நம்மளே சுத்தி இருக்கோம் மாதாஜி. நம்மளே சுத்தி வர்றது தப்பு சொல்ல மாதாஜி. அதான் சப்ஜெக்ட் என்ன மாதாஜி? எனக்கு புரியல. வாசனான்றீங்களா? அது என்ன சப்ஜெக்ட்? வாசனானா இம்ப்ரெஷன். பழைய வாசனைகள் நம்மள இதெல்லாம் இருந்ததுன்னா அத மாதிரி பண்றோம், அந்த மாதிரி. ஓகே. ப்ரீவியஸ் ஜென்மத்தில் இருக்கிறத வச்சு 3 மோட்ஸ் வருது. அந்த 3 மோட்ஸ்னால, பிகாஸ் ஆஃப் த மோட்ஸ் நம்ம இப்படி பிஹேவ் பண்றோம். ப்ரீவியஸ் இம்ப்ரெஷனால நம்ம சொந்தமா கன்காக்ட் பண்ணோம். இப்ப நான் சொன்ன மாதிரி வண்டியை கும்பிடுறது, அம்மா தான் எனக்கு கிரேட்னு அம்மா கோயில் கட்டுறது, குஷ்பு தான் கிரேட், குஷ்புலாம் என்ன எந்த கேட்டகரியில வரும்னு கூட, தாமசிக்கமா பிலோ தாமசிக்கமான்னு கூட எனக்கு தெரியாது. சிலருக்கு வந்து ஸ்பெசிபிக்கா இல்ல, ஆனா நல்லது பண்ணிருந்திருக்கலாம். இந்த குஷ்பு நல்லது பண்ணிருந்திருக்கலாம். வெரி நைஸ் மாதாஜி சொல்றாங்க பாருங்க ஆன்சர் எனக்கு. தேங்க்யூ சித்திரலேகா மாதாஜி. அவங்க ஏதாவது நல்லது பண்ணிருக்கலாம், அதனால கும்பிட்டு இருக்கலாம். அதே மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து நம்ம ஃபேமிலியை காப்பாத்தி இருக்கலாம், ரைட்? அதனால அவன் தான் ஆண்டவன் சொல்லிட்டு அவங்கள கும்பிடுறவங்க இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு கோயில், ஒரு வில்லேஜ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காமன். அவங்களே வந்து ஃபெய்த், அதான் அவங்க கஷ்டப்படுறாங்க. என்ன அவங்களுக்கு நிஜம்தான், அவங்க வந்து குட்னஸ்ல தான் பண்றாங்க ஃபெய்த். ஆனா அது வந்து வாசனங்கள், ப்ரீவியஸ் இம்ப்ரெஷனால அந்த குட்னஸ் இஸ் பிகம் மசாலா. தாமசீகமும் இருக்கு, ராஜசீகமும் இருக்கு. அதனால ஃபெய்த் குட்னஸ்ல இருந்தாலும் வர்ஷிப் பண்றது அடல்ட்ரேட் ஆயிடுச்சு, ரைட்? இப்போ நீங்க பால் கொடுங்க மாதாஜின்னு சொல்றேன். நீங்க பால் ஒரு கிளாஸ் குடுக்குறீங்க, நடுவுல வந்து நீங்க யாரோ ஒருத்தங்க பசங்க கொண்டாந்து கொஞ்சோண்டு டீ டாட்டோ இல்ல காஃபி டாட்டோனா அடல்ட்ரேட் ஆகுது இல்லையா? அது ஏன் ஆச்சு மாதாஜி அப்படின்னா, பால் என்னமோ பியூர், ஆனா அது ரெண்டு மிக்ஸ் ஆறதால அதோட டெண்டன்சி மாறுது. அதுதான் மாதாஜி இப்ப என்னுடைய கேள்வியே. இப்ப நாங்க வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை இதெல்லாம் கொண்டாடி பழகி இருக்கோம். இப்ப வந்து எனக்கு வந்து நம்ம கிருஷ்ண உணர்வு வந்ததுனால கிருஷ்ணர் படத்தையும் வச்சுட்டு நான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது. அதாவது கிருஷ்ணருக்கு தான் எல்லாத்தையும் படைச்சிட்டு அவருக்கு முன்னால அவ்வளவு பூக்கள் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறது. அது கரெக்டா? எனக்கு வெரி பெர்ஃபெக்ட் மாதாஜி, வெரி
ஒன் செகண்ட். பெர்ஃபெக்ட் மாதாஜி. எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட பாவம் என்னன்றது இம்பார்ட்டன்ட். இப்ப பாத்தீங்கன்னா ஆராதனானாம் சர்வேஸ்நாத் சொல்லியிருக்காரு விஷ்ணோர் எல்லா ஆராதனம் பரம். தேவர்களுக்கும் எல்லா தேவர்களும் ஒன்லி யூ ஹாவ் டு கீப் என்ன சொல்றது ரெஸ்பெக்ட். So as எஸ். a respect we have to puja, that's all. ஸோ எடுத்தோடனே சித்திரலை நம்ம பிள்ளையார் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். எந்த கிருஷ்ணருக்கு ஆரம்பிக்கிறத கூட கிருஷ்ணார்ப்பணம் சொல்றோம், ஆனாலும் பிள்ளையார ஒரு தரம் தலையில கூட்டிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். அது தரப்பட்டு சரி, தான். நான் சொல்லவா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. Yes, சோ Mataji. இப்ப வந்து என்னன்னா மாதாஜி, உங்க டவுட் இஸ் வெரி பெர்ஃபெக்ட். இப்போ ஒண்ணு நாளைக்கும் ஆராதனாம் சர்வேஷ்னாம் விஷ்ணுர் ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் தேவி சதயானாம் சமர்ச்சனம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு நம்ம இவர் சிவர் சொல்றாரு. விஷ்ணு ஆராதனம் தான் டாப் மோஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிற அவர் யாரை கும்பிடுறான்னா சங்கர்ஷனா. யாரு? பலராம். ரைட், அவரை தான் கும்பிடுறாரு சிவா. அவ்வளவு ஆழ்ந்து ரைட். அவரு இது ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம வந்து சோர்ஸ் புரிஞ்சுக்கணும். அதை வச்சுதான் நம்ம போகணும். அப்ப வந்து என்னன்னா, இப்ப நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் யாரை கும்பிடுறாங்க? விஷ்ணுவை. அதனாலதான் விஷ்ணு பாதா பிரபுபாதான்னு சொன்னேன். அப்படி இருக்கச்சு நம்மளும் அவங்களை கும்பிடணும், தப்பே இல்லை. ஆனா என்ன பாவத்தை கும்பிடணும்? அவங்க எல்லாம் டிவோட்டி அப்படின்னு. நம்ம ஷாப்பிங் லிஸ்ட்டுக்கு வந்து சிவா எனக்கு 1 minute வந்து சிவா எனக்கு இது கொடு, கணேஷா நான் உனக்கு தேங்காய், அப்படி இல்ல. கிருஷ்ணர் கூட பாத்தீங்கன்னா எத்பாத பல்லவ யுகம் வினிதாய கும்பா துவந்தே பிரணாம சமயேச கணாது ராஜ விக்னாம் விகத்தும் அலமஸ்ய ஜெகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமம் பஜாமி. அவர் என்ன சொல்றாரு? கோவிந்தா நரசிம்மா எனக்கு வந்து பவர் கொடு, ஏன்னா நான் 3 உலகத்துல இருக்கிற அவங்களையும் எதுக்கு காப்பாத்தணும்? பக்தியில் காப்பாத்தணும் அப்படின்னு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீரங்க பெருமாள் இருக்காரு. ரைட், பெருமாள் வந்து சைன கோலத்துல இருக்காரு. அங்க வந்து சைன கோலத்துல உட்கார வச்சதே நம்ம புள்ளியார் தான். சின்ன குழந்தைய அவங்க எல்லாருக்கும் அந்த கதை தெரிஞ்சிருக்கும். கூட்டிட்டு போய் அவரை உட்கார வச்சுட்டாரு. இப்போ உச்சி புள்ளியார் எதுக்கு இருக்காரு அப்படின்னா, ஸ்ரீரங்க கோயிலுக்கு வர்ற டிவோட்டிஸ்க்கு பிரச்சனை எவராது பண்ணா, யார் வேணா பண்ணலாம். யார் மூலமா பிரச்சனை இருந்தாலும் அவர் வந்து மேல இருந்து உச்சியில இருந்து பாக்குறாராம். அந்த ஜோனை ப்ரொடெக்ட் பண்றாரு. அந்த பாவம் தெரிஞ்சிச்சு உச்சி பிள்ளையார் போய் கும்பிட்டா தப்பே இல்லை. ஏன்னா அது தேங்க்யூ கிராட்டிடியூடும் இல்ல ரெஸ்பெக்டோ, சித்திரலேகா மாதாஜி சொன்ன மாதிரி. ஆனா எனக்கு நீ வேணும், நான் வந்திருக்கேன், பட் எனக்கு வந்து நான் ஒரு தேங்காய் அடிக்கிறேன், காஸ்ட் ஆஃப் ஒன் கோகனட் இஸ் 50 ரூபி. எனக்கு அடுத்த மாசம் ப்ரொமோஷன் வாங்கி கொடுத்துடு. ப்ரொமோஷன் வந்தா எனக்கு 5000 rupees வரும். ஒரு வீடு கட்டி கொடுத்துடு 5 crore ரூபி. எனக்கு ஒரு 2 கொடுத்துடு 50,000 ரூபி. இந்த மாதிரி எல்லாம் நம்ம போட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுதான் தப்பு. கும்பிடுறது தப்பே இல்லை. டேட்டிஸ் எல்லாம் இருந்தாங்கன்னா பூஜை ரூம்ல தயவு செஞ்சு எடுத்து போட்டுறாதீங்க. அது இல்ல பாயிண்ட். மரியாதை கொடுங்க, பாவத்தோட பண்ணுங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். இதுதான் நாமனிஷ்ட பிரபு எப்பவுமே சொல்லுவாரு. என்னன்னா யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் என்ன மோட். நான் என்னோட விநாயகர் யாரை கும்பிடுறாரு? ஏன் என்னோட விநாயகர் சொல்றேன்னா, சின்னப்பத்துல இருந்து நம்ம எல்லாம் பிலீஃப்ல வளர்ந்திருந்தா அவர் யாரை கும்பிடுறாருன்ற சோர்ஸ். அதனாலதான் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஐ வில் நாட் டூ எனிதிங் அப்படின்னு சொல்ல, புதுசா கிரியேட் பண்ண வேணாம். எனக்கு பழக்கமே இல்லை மாதாஜி, நான் வந்து பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னா காட்டேரி கும்பிட்டா நல்லா இருக்கும்னு கொண்டு வந்து வச்சுக்காதீங்க. பட் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிற பிலீஃப் வந்து நம்ம பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவரோட இருப்பிடம் பாம்பேல. அங்க பாத்தீங்கன்னா விநாயகரும் இருப்பாரு, சிவனும் இருப்பாரு. ஏன்னா அவர் ரெண்டையும். ஆனா ஷீலா பிரபுபாத் அதை நிறுத்தினாரு. ஏன்னா நம்மளால வந்து ரெசிஸ்ட் பண்ணவே முடியாது. இது நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்மள, ஏன்னா நீங்க வைஷ்ணவா ஃபேமிலி, நான் நினைச்சேன் அது எப்படி இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்க அப்படின்னு. ஆனா இப்போ நம்புறேன். எதுக்குன்னா அதே வைஷ்ணவா ஃபேமிலியில பிறந்த எங்க அம்மாவோட தம்பி அடிக்கடி சிவா கோயில் போயிட்டு இப்ப வந்து எது இருந்தாலும் என்ன அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் வந்து இது ஏன் கும்பிடக்கூடாது அப்படின்னும், அவர் பொண்ணு வந்து இப்போ எனக்கு விஷ்ணு கிட்ட போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, சிவலோகத்துக்கு போனலாம். நம்ம ப்ரீச் பண்றச்சே தாராளமா எந்த லோகமும் போங்க. ஆனா டைரக்டா சேனல் இருக்கச்சே ஏன் இன்பிட்வீன்? சிவலோகம்ல போயிட்டு சிவலோகம்ல இருந்தும் என்ன பண்றாங்க? சிவலோகத்துல யாரெல்லாம் இருக்காங்க? பூதபிதாசுகள் ஆஹ் தப்பு தப்பு. சிவலோக கைலாசத்துல யார் இருக்காரு? கைலாசத்துல சிவன் தான் இருக்கார். சிவன், பார்வதி. மாதாஜி ஒரே ஒரு செகண்ட், யார் இருக்காங்க? கேள்வி கேளுங்க, அப்புறமா பதில் சொல்லுங்க. சிவலோகத்துல நீங்க சொல்றது சிவன் வந்து பாதாள லோகத்தில் பேயோட இருக்காரு. கைலாசத்துல அவங்க இல்ல. கைலாசத்துல யாரெல்லாம் இருக்காரு? கைலாசத்துல விஷ்ணுவோட இருக்காரு. இல்ல, விஷ்ணு ஏன் கைலாசத்துல இருக்க போறாரு? விஷ்ணு லோகத்துலதான் இருப்பாரு. போயிட்டு உட்காந்துருக்காருல்ல. பத்ரிநாத்ல வந்து பத்ரி நாராயணன் இருக்காரு. சிவன் வந்து கைலாசத்தில் யாரெல்லாம் இருக்காங்க? நம்ம வந்து ஆழ்வார்கள் சொல்லுவோம் இல்லையா, விஷ்ணு. அதே மாதிரி நாயன்மார்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதுதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். நாயன்மார்கள் எல்லாம் என்ன வேண்டாங்க? அவங்க எல்லாம் சிவலோகத்தில் நம்ம விஷ்ணுவை போய் அடையணும்னு சொல்லிதான் பண்றாங்க. எப்படி பிரம்மலோகத்தில் பிரம்மா எல்லாம் கும்பிடுறாங்களோ அதேதான் நடக்குது.
சோ இங்க இருந்து அப்படி போயிட்டு அப்படி போனாலும் இப்படி போயிட்டு போனாலும் வேற விஷயம், அது ஒண்ணும் இல்ல. பட் நம்ம டைரக்டா போகணும்ன்றதாலதான் நம்ம பண்ணணும் அப்படின்னு. சோ இதே நான் சொல்றேன்னா, அந்த லிவிங் பீயிங்ன்றவங்க என்னன்னா, ஒரு நம்பிக்கை இருக்கிறதால மோட் வருது. அந்த மோட்லயே தான் நான் இருப்பேன்னா அழிஞ்சேதான் போகணும். அந்த மோடை பூதியை யூஸ் பண்ணி நம்ம வி ஷுட் கம் அவுட் அப்படின்னு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொன்னது புரியுதா? புரியுது மாதாஜி. சோ அததான் இங்க புரியுது மாதாஜி. சொல்லியிருக்காங்க. அததான் நம்ம சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா அசோசியேஷன் மோட்ஸ்னால என்ன ஆகுது, நம்ம நம்பிக்கை ஒரு ஒரு டைப்ல போகுது. அப்போ ஒரிஜினல் பொசிஷன் ஆஃப் லிவிங் பீயிங்க்கு போலாம் நம்ம. அப்பதான் நம்மளுக்கு இது புரியும். இப்போ நான் நான் இப்படி பரம்பரையே இது ஓகே, நோ ப்ராப்ளம், கண்டினியூ பண்ணுங்க. ஆனா நம்ம ஒரிஜினல் பொசிஷன் தாசானு தாசா, வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. அதெல்லாம் நம்ம திங்க் பண்ணிக்கணும். ஒரிஜினலி நம்ம அங்கதான் இருந்தோம். மாதாஜி என் பொண்ணு வந்து ஹாஸ்டல்ல சேர்ந்துட்டா. அவ என்ன சொல்றான்னா, ஹாஸ்டல் அவ்வளவு நல்லா இருக்கு சாப்பாடு, ஹாஸ்டல்ல அந்த வார்டன் அவ்வளவு அழகா இருக்கு, அவ அங்கேயே இருந்துடலாமா லைஃப் லாங்? இருந்துடலாமா? முடியாது மாதாஜி. ஏன் இருக்கக்கூடாது? சந்தோஷமா இருக்கா, ஜாலியா இருக்கு, சாப்பாடு இருக்கு, நல்லா பாத்துக்கிறாங்க, அங்கேயே பெர்மனண்டா இருக்கலாமே, ஏன் இங்க வரணும் அவ? இருக்கிற வேண்டிய இடத்துக்கு வந்துதானே மாதாஜி இருக்கும். அதேதான், வெரி நைஸ் சேது மாதாஜி. சோ நம்ம இருக்கும் இடம் கிருஷ்ணலோகம், அங்கதான் போகணும். நடுவுல வார்டன் நல்லா இருக்கா, நம்ம ஹலோ சொல்லி நல்லா பேசலாம், அவங்க கால்ல கூட நமஸ்காரம் வாங்கிக்கலாம், ஏன்னா நம்ம இல்ல. ஆனா கிருஷ்ணர் இருக்கச்சே அவங்க கால்ல நம்ம விழ மாட்டோம் இல்லையா? சோ அதை நம்ம பண்ணக்கூடாது. அதனால டிரான்ஸ்டென்டல் நம்ம நிர்குணா கிருஷ்ணர், அவர்கிட்டதான் நம்ம போய் சரணம் அடிக்கணும். நிர்குணவாதி கிட்ட இருந்தாதான் நம்மளுக்கு நிர்குணங்கள் வரும். இப்போ காஸ் ஆஃப் நம்ம கண்டிஷனல் பொசிஷனோட ரீசன் என்ன நம்ம மறந்துட்டோம். சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு டிராமா நம்ம ஆக்ட் பண்றோம், அந்த டிராமால வந்து எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு, ஓகே, நான் தான் டிராமா ஆக்ட் பண்றேன். அந்த டிராமால நான் ஆக்ட் பண்ற வரைக்கும் அவரோட நான் மூவ் பண்றதோ ஆக்டிங் பண்றதோ தப்பு இல்ல, இட்ஸ் அன் ஆக்ஷன். டிராமா முடிஞ்ச அப்புறம் என்னோட ஓன் ஹஸ்பண்ட் கிட்ட போனா, இல்ல அவன் தான் என்னோட ஹஸ்பண்ட், அவன் கிட்ட போனா நீங்க என்ன நினைப்பீங்க? மாதாஜி இஸ் ஒன் திங் இஸ் ராங் வித் யூ, யூ கெட் ட்ரீட்டட்னு சொல்வீங்களா இல்லையா? அவங்க ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாங்க டிராமால. நியாயமா திங்க் பண்ணுங்க, ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டாங்க டிராமால, அவங்களால மைண்ட் என்னமோ குழம்பி போச்சு, சொல்வீங்களா சொல்ல மாட்டீங்க? நம்ம மைண்ட் இப்போ அப்படிதான், இந்த டிராமான்ற இந்த உலகத்துல ரொம்ப குழம்பி போயிட்டு ஒரிஜினல் புருஷான்ற பரம புருஷாவை மறந்துட்டோம். இந்த மினி புருஷாவை தான் என் புருஷன் நல்லா திங்க் பண்ணுங்க. கேரக்டர் வைஸ் தப்பு இல்ல, ஆக்டிங் பண்ணி இன்வால்வ் ஆகி கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், அதனால நான் தப்பு இல்ல. ஆனா என் மைண்டு குழம்பி போச்சு அப்படின்ற மாதிரிதான் பௌதிகத்துல இருக்கும் கணவனை என்னோட கணவன் அப்படின்னு நினைச்சிட்டு, இந்த கணவனோட 7 ஜென்மம் அடுத்த ஜென்மமும் நீதான் எனக்கு ஹஸ்பண்ட், நான் தான் உன் பொண்டாட்டி, இதெல்லாம் டைலாகா? ஃபர்ஸ்ட் விட்டு வந்த புருஷனை போய் பாரு. சொல்ற லாஜிக் விட்டு வந்திருக்கோம் புருஷன். இந்த கான்செப்டை ஏத்துக்கோங்கன்றதுதான் சொல்றேன். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், எனக்கும் சேர்த்துதான் நான் இதை சொல்றேன், ரைட்? நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸா கேக்குறீங்கன்னா, நான் டீச்சரா இங்க வர்றதுக்கு என்ன ரீசன்? பல்ராம் சொல்லியிருக்காங்க, ஏன் முட்டாளே, உன்னோட கணவன் இங்க இருக்கான், உன்னோட பரம் புருஷா, உன் மா புருஷா இங்க இருக்கா, அதை விட்டு நீங்க மினி புருஷாவோட உட்காந்து நீங்க எல்லாம் குடும்பம் நடத்திட்டு இருக்கீங்க. கம்பேக், கிளாஸ் எடு, கிளாஸ் நீங்க எல்லாம் கேளுங்க, மியூச்சுவலி ஹெல்ப் பண்ணிட்டு வந்து சேருங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் உண்மை. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, அதுதான் நம்மளுக்கு கொடுத்திருக்க கிருபா, ரைட்? அதனால ஒன்லி பாத் பேக் டு த ஒரிஜினல் பொசிஷன் அன்றது என்ன அப்படின்னா, வித்தவுட் ஃபியர் ஹியர் கேட்கறதா. இப்ப வந்து இம்ப்ரெஷன், சாதனா, நான் நூறுகுலவாசி, நான் பிறந்தேன், இதான் எல்லாம் இருக்கலாம். ஆனா கிளீன் ஆயிட்டு கண்டாமினேஷன் தொடச்சிட்டு நம்ம ஒரிஜினல் ரிலேஷன்ஷிப் ஆகணும். இப்போ இதே எடுத்துக்கோங்க, நான் டிராமால இவர் தான் ஹஸ்பண்ட், நான் பின்னாடி போறேன். இப்போ என்ன பண்றீங்க? ஐயோ மாதாஜி நீங்க குழம்பிருக்கீங்க, வாங்க நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், என்ன டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் வைத்தியம் பண்ணி எல்லாம் ஆயிட்டு எனக்கு தெளிஞ்சிச்சு. ஐயோ சாரி மாதாஜி நான் கன்ஃபியூஸ் ஆனா, நீங்க என்ன சொல்லுங்க, கரெக்ட் மாதாஜி, திரும்ப போயிடுங்க அப்படின்னு. அங்க போயிட்டு என்ன பண்ணுவீங்க? கேரண்டி அந்த பாத்து, அதுதான் ஒரிஜினல் புருஷன், எடுத்து போய் வீட்டுல விடுவீங்க. அதுதான் கேரண்டி பாத். இது வந்து ஹஸ்பண்ட் சொன்னது உங்களுக்கு கிளாரிட்டிக்கு. என் பொண்ணு கூட அங்கதான் இருக்கான்னு என்ன சொல்லுவீங்க? ஐயோ அங்க இருக்க கூடாதுமா, ஒரிஜினல் அம்மா இதாமா, அவங்க ஏதோ வார்டன் வந்து டெம்பரரி அம்மா பாத்துக்கிட்டாங்கம்மா, அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பாத்துப்பாங்க, ஆனா உங்க அம்மா மாதிரி வராதமா, வந்து சேருமா நீங்க கொடுவீங்க. ஏன்னா கேரண்டீட் மதர் இங்கதான், அதே மாதிரி கேரண்டீட் ஃபாதர் கிருஷ்ணர் தான். ஒன் டஸ் நாட் டேக் இந்த பாத்தனா ஷுவரா வந்து என்ன ஆகும்? மோட் பக்தியில் வரலன்னா ஏதாவது ஒரு பாதை வரும், அந்த பாதை வந்து மோட்ஸ்ல இருக்கும், அந்த மோட்ஸ் கன்காக்ட் ஆகும், ரைட்? அதை வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா நம்பிக்கைன்றது ஸ்ரத்தா. நான் படிச்ச என்னன்னா, நம்பிக்கைன்றது என்ன அப்படின்னு என்னோட டீச்சர் பிரான்சைத்தன்யா பிரபு சொன்னார். நம்பிக்கைன்றது எவ்வளவுனா கிருஷ்ணர் மேல, ஐ வில் ஸ்டில் ட்ரஸ்ட் ஹிம் ஈவன் இஃப் ஐ டோன்ட் நோ ஹிஸ் பிளான். அதாவது அவர் என்ன பண்ண போறான்னு பிளான் தெரியாம நான் பண்றதுதான் நம்பிக்கை. இப்போ அவர் எனக்கு இதுதான் வேணும், கிருஷ்ணா எனக்கு நீ என்ன டாக்டர் ஆக்கிடுவேன் எனக்கு தெரியும்,
தேங்க்யூ கிருஷ்ணா. ஏன் கிருஷ்ணா என்ன டாக்டர் ஆக்கல? வெரி பேட் கிருஷ்ணா, கட்டி வித் யூ. ஏன்னா எனக்கு பிளான், என்னோட பிளானோட வந்தா ஐ லவ் யூ, இல்லன்னா ஐ ஹேட் யூ. அது இல்ல கிருஷ்ணா, என்ன டாக்டர் நீ ஆக்கலன்னா அப்போ உங்க மேல ஏதோ உனக்கு ஒரு பிளான் இருக்கும், அது என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் ஐ லவ் யூ அன்றதா லவ். இல்லன்னா இட்ஸ் கால் கண்டிஷன் லவ். நீ இதை நிறைவேற்றினா ஐ லவ் யூ, இஃப் ஐ டோன்ட், நீ நிறைவேற்றலன்னா ஐ ஹேட் யூ. இது வந்து டிரான்சாக்ஷனல். அதான் அவர் வந்து துருவா சொல்றாரு, இவரும் சொல்வார். பிரகலாத் வந்து எப்படி மகாஜன்ல இருக்காரு அப்படின்னா, நான் வந்து என்ன வந்து சேர்த்து வச்சிருக்கியா, நீ வந்து என்ன வந்து பிசினஸா என்ன பண்ண வைக்கிறியா, சான்ஸே இல்லை, நான் ஒத்துக்கவே மாட்டேன் விஷ்ணு அப்படின்வாரு. அந்த மாதிரி ஸ்ரத்தான்றது நம்பிக்கை, ஃபர்ம் ஃபேத். அது அது எப்படி வரும் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் பண்றதால வரும், கிருஷ்ணனாலதான். ஆட்டோமேட்டிக்கா பண்ணாதான் வரும் தவிர, ஃபேத் வந்து ஃபேவரபிளா டிஸ்சார்ஜ் பண்ணும். இது எப்படின்னா, அவரோட என்ன பண்ண போறான்னு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் வரும் அப்படின்னு. சோ பேசிக்லி ஃபேத்ன்றது எங்க இருந்து வருதுன்னா, மோட் ஆஃப் குட்னஸ்ல இருந்து. ஸ்ட்ராங் குட்னஸ், அதாவது சுத்த சத்துவம் இல்ல, வெறும் சத்துவம், சத்துவ குணத்துல இருந்துதான் ஸ்ட்ராங் குட்னஸ் வருது. அதனால வந்து ஒருத்தர் வந்து தேவர்களை வழிபடுவாங்க, இல்ல அவங்களே கிரியேட் பண்ணுவாங்க அவங்க சொந்தமா. ஆனா நம்பிக்கைன்றது, ஒருத்தரை நம்புறாங்கன்னா அவங்க குட்னஸ்ல இருப்பாங்க, இல்லைன்னா நம்பிக்கையே இருக்காது அவங்களுக்கு. தாமசிக்க ஆள் நம்பவே மாட்டாங்க பாருங்க. ஒரு திருடனோ ஒரு ட்ரக் அடிக்டோ பாருங்க, அவன் நம்பவே மாட்டான், அதனால அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால வந்து, ஆனா அந்த குட்னஸ்ன்றது கூட பௌதிகத்துல இருக்கு. கம்ப்ளீட்லி பியூரிஃபைடு இல்ல குட்னஸ், நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? குட்னஸ் இஸ் ஆல்சோ ஹேவிங் நாலேஜ் இருக்குன்றதால. அப்பனா ஒரே ஒரு ஸ்டேட், வாசுதேவ விசுத்த சத்துவம், பியோர் குட்னஸ், சுத்த சத்துவம், நாலுமே ஒண்ணுதான். அந்த ஸ்டேட்ல தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் புரிஞ்சிக்க முடியும். அதுதான் ரிலீஜியஸ் பிரின்சிபலோட தர்மத்தின் பேஸ். அந்த குட்னஸ் கண்டாமினேட் ஆச்சுன்னாதான் அந்த மனம் வந்து இந்த மத்த மோட்ஸ்ல டர்ட் ஆயிடுது, அழுக்கு படிஞ்சிருக்கு, ரைட்? அதுதான் நம்ம வேற வேற. சோ நம்பிக்கைன்றது ஃபெய்த், குட்னஸ். ஆனா அதுல அழுக்கு கண்டாமினேஷன் இருக்கிறதால அது ஏன் வருதுன்னா, ப்ரீவியஸ் வாசனால அழுக்குப்பட்டுச்சு. அதனால நம்ம முன்னாடி நாள் ட்ரெஸ் போட்டதால என்னோட ஒயிட் ட்ரெஸ் கரியப்பட்டுச்சு. இப்ப நான் என்ன பண்ணணும், அதை கிளீன் பண்ணணும். அதை கிளீன் பண்றதுக்கு நான் ஏதோ யூஸ் பண்ணுவேன், சர்ஃப், டிடர்ஜென்ட்ஸ், எது வேணா. அதே மாதிரி நம்ம மனதும் டர்ட் ஆயிருக்கு, அதுக்கு என்ன கிளீன் பண்ணுவேன், நான் வந்து ஜபம் செய்வேன். வேற எல்லாம் பண்ண ஜபம்ல இப்ப பண்றேன், கிளாஸ் படிக்கிறேன், கிளாஸ் எடுக்கிறேன், ஜபம் பண்றேன், டிடி வர்ஷிப் பண்றேன். இந்த மாதிரி கிளீனிங் ஏஜென்ட் இதெல்லாம். சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் இப்படி பண்ணோம். இப்போ அழுக்கா இருக்கிறதால நான் ஒயிட் கலர் போட்டிருக்கேன்னா இல்ல ப்ரௌன் கலர்ன்றீங்க. அதே மாதிரி நான் அழுக்கு இருக்கிறதால நான் வந்து இதுதான் ஆண்டவன்னா இல்ல இதெல்லாம் தான் ஆண்டவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ ரியல் பிரின்சிபல் மத்தது மிஸ்ர பக்தின்னு முன்னால நீங்க எங்களுக்கு சொல்லுவீங்கல்ல, மிஸ்ர பக்தி, மிக்ஸ்ட் ஃபேத். கரெக்ட், மிக்ஸ்ட் ஃபேத் மத்தஜி, கரெக்ட். பட் மிக்ஸ்ட் ஃபேத் வந்து இதுல வருமான்னு சொல்ல முடியாது. எதுக்குன்னு சொல்ல, இப்ப வந்து கர்ம மிஸ்ர பக்தி அப்படின்னா, ஐம் ஸ்டில் பிலீவிங் இன் விஷ்ணு கூட இருக்கலாம், உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனா ஐ லவ் மை கர்மா சோ மச். எனக்கு வந்து ஃபேமிலி மேல எனக்கு இன்வால்வ்மெண்ட் சோ மச். ஏன்னா இந்த பாடிலி தேகாத்மிகா புத்தி அப்படின்வாங்க. அதாவது என்னோட தேகம், ஐ எம் சோ அட்ராக்டட் டு மை பாடி. அதனால நான் வந்து என்னோட பாடி சம்பந்தமானதும் எக்ஸ்டெண்டட் பாடியான என்னோட ஃபேமிலி, பசங்க, நகர், தேகாத்மா புத்தியை தவிர மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்குன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இது வந்து மெயின்லி பிகாஸ் ஆஃப் த ஃபேக்ட் ஐ எம் பாடிலி ஐ வில் ஸ்டில் பி பிரேயிங் விஷ்ணு. அதனால கர்ம மிஸ்ர பக்தியில வராது இது. எதுக்குன்னா கர்ம மிஸ்ர பக்தியில விஷ்ணுன்றது எனக்கு தெரியும், ஆனா ஐ கான்ட் கிவ் அப் ஆன் த கர்மா. இதுல எனக்கு விஷ்ணுன்றதே தெரியாது. நம்மள அந்த அந்த நிலையில தானே இருக்கிற மாதிரி தோணுது மாதாஜி. நம்ம கரெக்ட் மாதாஜி. ஏன்னா நம்ம எப்படி இருக்கோம், நம்ம இப்ப இருக்கோமா இல்ல எப்பவுமே அப்படிதான் இருந்தோமா பிறந்த நாள்ல இருந்து? இல்ல, முன்னால பக்தியே இல்லாத மாதிரி இருந்தது எனக்கு பார்க்க. இங்க இப்பதான் எனக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு. எப்படி வந்துச்சு? இட்ஸ் த்ரூ நீங்க சொல்றபடி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுத்த இன்ஃபர்மேஷனாலதான். இல்லைன்னா எனக்கு புரியுது. சாது, நீங்களே சொல்லிட்டீங்க. சாது சங்கம் சாது சங்கா சொல்ல, சாது இஸ் சாது சங்கா. பட் நான் சொன்னது சாது சாஸ்திரா. சாதுவான ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், சாஸ்திரான்றது புக்கு, சாது சங்கான்றது டிவோட்டிஸ் இருக்கிறதால நம்ம இந்த ரெண்டும் ப்ராஸ்பர் பண்ண முடியுது, ரைட்? அதனால நம்ம வந்து ரெண்டு சொல்லியிருக்கோம், புக்கு பாகவதா, டிவோட்டி பாகவதா. புக்கு பாகவதா நீங்க சொல்ற படிக்கிறது, ரைட்? டிவோட்டி பாகவதா தான் நம்ம சொல்ற பாகவதா, உத்தமாதிகாரி, மத்தியமாதிகாரி, குருக்கள், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னு. சோ நம்ம நம்பிக்கையெல்லாம் டிஃப்ரெண்ட் வர்றது எப்படி அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட்ல பார்ப்போம். எனக்கு ஒரு டவுட் கொஞ்சம் கிளியர் பண்ணிடுறீங்களா? கேட்கட்டுமா? சொல்லுங்க மாதாஜி.
இப்ப நான் வந்து முன்னாடி யூஸ்வலா இப்பவும் அப்படியேதான் மாத்தாஜி. இப்ப செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலு, வெள்ளிக்கிழமை மாதாஜி சக்தி கோயிலுக்கு, சனிக்கிழமை பெருமாள் கோயில், இப்படி எல்லா கோயிலுக்கும் போறேன். ஆனா நான் ஃப்ரம் த பிகினிங் அதே கேரக்டர்ல எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் வருது. இப்ப நான் எந்த கோயிலுக்கு போனாலும் பெருமாள் கோயில போனோம்னா அவரை நம்ம கும்பிடுறோம். பட் சிவன் கோயிலோ முருகன் கோயிலோ மத்த டெமிகாட்ஸ் இதுல போய் நான் கும்பிடும்போது என்னோட தாட் எல்லாம் வந்து கிருஷ்ணனோட நினைவு இந்த கிளாஸ் சேர்ந்ததுக்கு அப்புறம், பிஃபோர் இல்ல, இந்த கிளாஸ் சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவரோட நேம் தான் வருது. அப்புறம் சில சமயம் போய் நம்ம முருகன் கோயில வந்துட்டு காடோட இதை நம்ம சொல்றோமே, நான் அங்க தப்பு பண்றேனா இல்லையான்னு சில சமயம் எனக்கே ஒரு கேள்வி கேட்குது. இதனோட அர்த்தம் என்ன? எங்க போறோம், அவரை நினைக்கணுமா அல்லது இவரை நினைக்கிற தப்பு ஒண்ணு இல்லையா? அது எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க மாதாஜி. செடிக்கு வேருக்கு தண்ணி மாதாஜி நீங்க ஊத்தணும்னு நீங்க படிச்சிருக்கோம் மாதாஜி. செடி ஆனா என்னால போகாமே இருக்க முடியல வேற கோயிலுக்கு. பட் போறேன். ஆனா இவரோட ஹரே கிருஷ்ணா நாம தான் பேர் தான் எனக்கு வருது. சோ பேசிக்கலி இப்போ வந்து நீங்க அது ஏன் மாதாஜி? அது ஓகே என்ன இப்போ நான் இப்போ எப்படி வந்து எடுக்கிறது? நீங்க குழந்தை ஒரு நியூ பேபி ஒரு 2 years ஓல்ட்ல உங்க குழந்தை இருக்கும் அப்போ சொல்றேன். இப்போ நீங்க வந்து அந்த 2 year old பேபி விட்டுட்டு சில தடவை போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும். ஆபீஸ் போயிருப்பீங்க, இல்ல வீட்டுலதான் இருக்க நான் ஒர்க்கே பண்ணாலும் மார்க்கெட் எல்லாம் போயிருக்கீங்களா இல்லையா? ஆமா போயிருக்கோம். அப்போ உங்களுக்கு குழந்தை ஞாபகம் வந்துச்சா வரலையா? வந்தது. அது தப்பா கரெக்டா? கரெக்ட் தானே மாதாஜி. எங்க போனாலும் அவரோட ஞாபகம் நம்ம குழந்தைய எப்படி மறக்க முடியும் மாதாஜி? சரி, குழந்தைய விட்டு நான் மறக்க முடியாது விடுங்க, ஷாப்பிங் எல்லாம் விடுங்க. இப்போ நீங்க ஆபீஸ் போறீங்க, ஆபீஸ்ல உங்க பாஸ் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாரு, நீங்க ஆபீஸ் வேலை பண்ணணும், ஆபீஸ் தான் நீங்க திங்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் சரின்னு சொல்லி பாண்ட் எல்லாம் வாங்குறீங்க, சம்பளம் வாங்கிக்கிறீங்க, கரெக்டா? அக்ரிமெண்ட் எல்லாம் போடுறீங்க. ஆனாலும் நீங்க குழந்தைய நினைக்கிறீங்க, தப்பா கரெக்டா? நினைக்கிறோம் மாத்த. ஆனா கொஞ்சம் ஹெவி ஒர்க் அந்த நேரம் மைண்ட் வந்து குழந்தையில குழந்தைய நினைக்க நினைக்கிறீங்களா நினைக்கலையா? நினைக்கும் நினைக்கலாம். மாதாஜி. அது கண்டிப்பா எப்படி நினை- நினைக்காம இருக்க முடியும்? கண்டிப்பா அது எப்படி நினைக்கணும். மாதாஜி? நீங்க தான் வந்து மனசு ஜாப தவிர வேற எதுவுமே நினைக்க மாட்டேன்னு நீங்க அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டுதான் ஜாயின் பண்ணிருக்கீங்க. இன்டர்வியூல சாரி நான் வந்து இங்க 10 மணி நேரம் வேலை செய்வேன், ஆனா 9 மணி நேரம் நான் குழந்தைய நினைப்பேன்னு ஏதாவது அக்ரிமெண்ட்ல சொன்னீங்களா? சொல்லல. அப்போ நீங்க குழந்தைய நினைக்கிறீங்க, அது தப்பு இல்லைன்னு எப்படி சொல்வீங்க? குழந்தைய நினைச்சிட்டே நம்ம காரியங்களை செய்யலாமே மாதாஜி. வெரி நைஸ். அதைத்தான் நான் சொல்ல வரேன். மாதாஜி சொன்னதான் எனக்கு கரெக்டா அந்த வேர்டு சொல்ல முடியல. கரெக்ட். சோ குழந்தைய அதே மாதிரி நீங்க முருகன் கோயில் போறீங்க ஏன்னா உங்களுக்கு ஆசை, இல்ல உங்களுக்கு பிராக்டிஸ், எப்படி வேணா வச்சுக்கோங்க, சக்தி கோயில். அப்ப வந்து நீங்க கிருஷ்ணரை நினைச்சாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்க அவங்க இல்லாம, ஏன்னா இட் இஸ் லைக் பேசிக்கலி நீங்க வந்து உங்க ஹஸ்பண்டோட மூவிக்கு போறீங்க, உங்க குழந்தைய விட்டுட்டு தான் போயிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து ஐயோ குழந்தை சாப்பிட்டானா இல்லையா அப்படின்னா உங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்க, லூசா நீ குழந்தை சாப்பிட்டுதான் இருப்பா விடு, என்னோட வர நீ ஏன் குழந்தை. பௌதிகத்துல வேணா அது நினைக்கலாம், ஏன்னா பௌதிகத்துல பொசசிவ்ன்றதால அவங்க பொறாமைனால பேசலாம். பட் நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் டெண்டன்சில ஸ்பௌஸ்ன்னு எடுத்தா, இன்னும் கிளியரா சொல்லணும்னா ஸ்வாப் பண்ணலாம் ரோல். ஹஸ்பண்ட நம்ம மூவி கூட்டிட்டு போறோம் வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஹஸ்பண்ட் வந்து குழந்தை சாப்பிட்டுச்சா அப்படின்னு கேட்டாங்கன்னா, சிச்சி சாப்பாடெல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன் அப்படிதான் சொல்வீங்க. ஏய் மூவிக்கு வந்திருக்கேன், சாப்பாடை பத்தி எல்லாம் பேசாத, வெயிட் பண்ணு, சாப்பாடு இருக்கோ இல்லையோ எல்லாம் மூவி முடிஞ்ச அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அம்மா அப்படி இருக்கலாம். பட் நார்மலா நம்ம அப்படி இருக்க மாட்டோம், கரெக்டா? அதே மாதிரி அப்படி இவர் கேட்டாருன்னா அப்ப நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம்? கோவம் வருமா? வராது, நமக்கு சந்தோஷம் வரும். அப்பா நல்ல வேலை கேட்கிறாரே, குழந்தை சாப்பிட்டுச்சாலாவது, என்னதான் இருந்தாலும் பரவாயில்லப்பா, இவருக்கு குழந்தை மேல பாசம் இருக்கு, இப்படிதானே நினைப்போம். அதேதான் நம்ம முருகரும் சக்தியும் திங்க் பண்ணுவாங்க. அப்பா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கா இந்த சேது, ஆனா சாரி மாதாஜி அவங்க டைலாக், ஆனா அவங்க வந்து பரவாயில்லப்பா, நம்ம கிருஷ்ணர் நம்ம அப்பாவை நினைக்கிறாப்பா, நல்லா இவளுக்கு ஏதாவது பண்ணணும், வழியில வருவா அப்படின்னு. இப்ப உங்களுக்கு புரியுதா பாவம்? புரியுது மாதாஜி. Be happy that you are thinking. They will not be unhappy. இப்போ என்ன ப்ராப்ளம், நம்ம மைண்ட் கான்ஃபிளிக்ட் ஆகுனா சின்னப்பத்துல இருந்து இப்படி வைக்கிறதால நம்மளே காம்படிஷன் கிரியேட் பண்ணிட்டோம். ஆனா ரிமெம்பர், தே ஆர் நாட் காம்பீட்டிங், தே ஆர் வெரி ஹாப்பி. இப்போ வந்து நீங்க வந்து அனசூயா மாதாஜி வீட்டுக்கு போறீங்க. இப்போ ஓகே கிளாசிக் எக்ஸாம்பிளே சொல்றேன். அனசூயா மாதாஜி வீட்டுக்கு நான் போனேன், ஓகே. அனசூயா மாதாஜி கோயில் கூட்டிட்டு போனாங்க. அனசூயா மாதாஜி இருக்கீங்களா மாதாஜி? அவங்க அப்ஸ்காண்டிட்டாங்க. இருக்கீங்களா? இப்போ டெய்லி அவங்க கோயில் கிளீன் பண்ணுவாங்க, ஓகே. இப்போ நான் சொன்ன மாதாஜி இன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் அந்த கோயில் கிளீன் பண்றேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க உடனே தொடப்பக்கட்டை எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து எப்படி ஃபீல் பண்ணாங்க? நல்லா ஃபீல் பண்ணாங்களா, பேடா ஃபீல் பண்ணாங்களான்னு கேளுங்க. அவங்க நல்லாதான் ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி டெய்லி அவங்க பூஜை பண்ணுவாங்க. நான் வந்தப்போ என்ன பூஜை பண்ண சொன்னாங்க. நீங்களும் சேது மாதாஜி நீங்களும் அதேதான் சொன்னீங்க உங்க வீட்டுல. இப்போ 2 பேருமே ஹாப்பி தான். நீங்க எதுக்கா நீங்க இப்போ
you recognize Krishna is top and you're happy that I am also recognizing Krishna is top. கரெக்டா? இப்போ நீங்க வந்து கிருஷ்ணர் தான் டாப்னு புரிஞ்சுக்கிட்டது ஒண்டி இல்லாம நானும் புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்ற பாவத்தை நீங்க என்ஜாய் பண்றீங்க. அதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க போற தேவர்களுக்கு எல்லாம் கிருஷ்ணா டாப் பண்றது தெரியும், நம்மளுக்கு தான் தெரியாது. அதனால நம்ம கான்ஃபிளிக்ட் கிரியேட் பண்றோம். ஏன்னா கிருஷ்ணரை ஒரே லெவல்ல பாக்குறோம். அவங்க கிருஷ்ணர் நமக்கு மேலன்றது அவங்க கிளியரா இருக்காங்க. நம்ம கிருஷ்ணர் அவங்க நினைச்சோன்னா அப்பா சந்தோஷம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்களே தவிர, இப்பமாவது இவளுக்கு புரிஞ்சுச்சே, இவ்வளவு ஜென்மங்கள் புரியாம அப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணாங்களே தவிர, அச்சச்சோ இவ போயிட்டாலே கிருஷ்ணர் கிட்டன்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. புரிஞ்சுச்சா மாதாஜி? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாட் இஸ் த ஃபெயிட் டிபெண்டிங் ஆன் இஸ் நேச்சர்னா ஸ்வபாவா அப்படின்னு. அந்த காரா அப்படின்னா நம்ம வாசனாஸ், ரைட்? நம்ம உள்ள இருக்கிற மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, சித்தான்ற மெமரி கிரியேட் பண்றதுதான் அந்தகாரா அப்படின்றத பாக்குறோம். இதுல வந்து சாத்விக அந்தகாரா இருக்கு, ராஜசிக அந்தகாரா இருக்கு, தாம்சிக அந்தகாரா இருக்கு. சாத்விக அந்தகாரானா தேவர்களை வழிபடுவாங்க, ராஜசிகானா அசுரர்களை, அண்ட் தாம்சிகா அப்படி பாத்தீங்கன்னா பேய் ராட்சசிகள் எல்லாம் வழிபடுவாங்க. இப்ப சுத்த சத்வானா விஷ்ணுவை வழிபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ரீதர் சுவாமி கிளியரா சொல்லியிருக்காரு. அவர் வந்து டிஸ்கிரிமினேட்டிவ் நாலேஜ் இருக்கு, அதனால சத்வம் உண்டி இருந்தாலும் அவங்க அப்படியே இம்ப்ரூவ் பண்ணாம விழுந்துருவாங்க மிக்ஸ் ஆறதால. அதனால ஒரு பர்டிகுலர் ஃபெய்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ரிலீஜன்ல பிறப்பாங்க, பர்டிகுலர் ரிலீஜன்ல இருக்கிறதால ஃபேக்சுவலி அதுல இருப்பாங்க. ஆனா ஸ்பிரிச்சுவலி எப்படி அவங்களால எலிவேட் ஆக முடியும்? இப்போ நீங்க சொன்னதுதான், கிருஷ்ணரோட பார்ட் அண்ட் பார்சல் நம்ம நினைக்கிறோம், அவங்களும் அதை நினைச்சிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு தான் இது தெரியாது. அதனால நம்ம என்னது எர்த் பௌதிக உலகத்துல இருக்கோம். பௌதிக உலகம் இல்லாம நம்ம பூலோகத்துல இருக்கோம். ஆண்டவன் தான் கிரேட்னு தெரியும். பௌதிக உலகத்துல இருந்தாலும் அவங்க ஸ்வர்கலோகத்துல இருக்காங்க, ரைட்? நீங்க பாத்தீங்கன்னா ஸ்வர்கலோகத்துல இந்திரா வருணா எல்லாம் இருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இதை வந்து இந்த கண்டாமினேஷன் நம்ம கிளியர் பண்ணணும்ன்றதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இதோட நம்ம நிறுத்திக்கலாம். மாஞ்சா கல்பதர்பேஷ்ட கிருபா சிந்துபியே வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாதிஜி நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி லேட்டா வந்து மாதாஜி போன வாரம் கிளாஸ் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா போகுது மாதாஜி. இது ஏன்னா இது ரியலா நம்மளோட நிலைமை, அதனால நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. நிஜமாவே நம்ம நிலைமை என்னன்னா இதுதான். ஆக்சுவலா நம்ம இந்த நிலைமையா இல்லையானா எங்கேயோ ஒரு அட்ராக்ஷன் நம்மளுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு ஆண்டவனோ ஒரு பர்சனோ ஏதாவது ஒண்ணு இப்போ இல்லைனாலும் இருந்து இருக்கும். அதனால நம்ம வந்து எப்படி கனெக்ட் பண்றோம்ன்றதை இதை குறிக்கிறது. சரிங்களா? வெயிட் பண்றோம் மாதாஜிக்கா, எப்ப கிளாஸ் பக்தி சாஸ்திரம் எப்ப வரும்? இப்ப எல்லாம் வெயிட், முன்னாடி எல்லாம் ஐயோ கிளாஸ் அட்டென்ட் பண்ணுமே அந்த ஒரு தாட், ஐயோ கிளாஸ் டியூஸ்டே வருதுன்னு. பட் இப்ப எப்படா டியூஸ்டே வரும் அந்த அந்த பொசிஷன்ல கொஞ்சம் கொஞ்சம் மாறுறோம் மாதாஜி. இன்ட்ரெஸ்டிங்காவும் நல்லா இதா வரும் மாதாஜி. என்னோட கிளாஸோட இன்ட்ரெஸ்ட் இல்ல, இதெல்லாம் நம்ம படிக்கும் போது நம்ம அந்த நாலேஜ் சொல்றேன் மாதாஜி, இன்னும் கேட்கணும் மாதாஜி, இன்னும் கேட்கணும் அந்த ஆர்வம். அதுவும் மோட் ஆஃப் குட்னஸ். உங்களுக்கு இயர் ஆக ஆக அந்த ஆர்வம் ஏறுது, ரைட்? ஆர்வம் ஏறுதுன்னா நிஷ்டா. நீங்க சொன்னீங்கல்ல ஃபர்ஸ்ட் கஷ்டா, அது நான் சொந்தமா யூஸ் பண்ற வேர்டு. இப்போ ஸ்லோலி ஹெட்டிங் டுவர்ட்ஸ் நிஷ்டா, ரைட்? நிஷ்டானா நம்ம வந்து திறமா கேட்கணும் அப்படின்ற வேர்டு. அப்படி நீங்களும் அதுக்கு ஒரு காரணம் மாதாஜி, அதையும் சொல்லணும். எங்களுக்கு நாங்க இம்ப்ரூவ் ஆறோம், பட் நீங்க வே ஆஃப் டீச்சிங் எங்களுக்கு எக்ஸ்பிளைன், அதுவும் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட். வெரி ட்ரூ. நிமித்த மாத்திரம் சப்பாவ சபி சாட்சி, அதுவும் நான் சொல்லணுங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் ராதிகா தாசிக்கு அந்த சான்ஸ் கிடைச்சது பலராம்னால. நீங்க எல்லாம் கேட்கறதாலதான் நான் பேச முடியுது இல்ல, இல்லன்னா நான் இவ்வளவு பேசுவேனா? இல்ல இல்லையா? சோ அதான் விஷயம். சரி, நான் இந்த லாஜிக்காவும் இட்ஸ் வொர்த் இல்லையா மாதாஜி? ட்ரூவா சொல்றீங்களே, அதான் மெயின். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மத்த லிங்க் போடுங்க மாதாஜி, அட்டெண்டன்ஸ் லிங்க் மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டுருப்பாரே. போட்டாச்சு நாங்க போட்டாச்சு. வந்து ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆகாம மோகன்தாஸ் பிரபு எவ்வளவு பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? பாவம் அவரு இந்த கிளாஸ், அதுவும் இல்லாம அவர் லெவல் 2 கிளாஸ் ஓட்டிட்டு இருக்காரு. ஃபாஸ்ட் ட்ராக் ஓட்டிட்டு இருக்கோம் நாங்க. அந்த ஃபாஸ்ட் ட்ராக் பக்தி வைபவ் அதுலயும் கேட்கணும், ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. அவர் பக்தி ரிக்ஷா வேற எடுக்கிறாரு, எங்களோட பக்தி ரிக்ஷா குரூப்ல இருக்காரு. மோஸ்ட்லி இந்த கதையெல்லாம் மோகன்தாஸ் பிரபுவோட மனைவி கிட்ட கேட்டா சரியா கேட்கணும். இந்த மீட் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் மீட் பண்ணுவேன். மீட் பண்ணா கூட இப்ப மீட் பண்றதா இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ், வண்டர்ஃபுல் ஜாப் இன் மல்டி ஃபேஸ். லைக் விஸ்வரூபம் மாதிரி எல்லா இடத்துலயும் மோகன்தாஸ் பிரபு இருப்பாரு.
ரொம்ப பொறுமை மாதாஜி. முடியறது doing அவ்வளவுதான். Whatever possible. முடியறதே ரொம்ப ஹையா இருக்கு ஸ்டாண்டர்ட். தேங்க்யூ so much.